மாதாஜி ஒரு டவுட் கேட்கலாமா? கண்டிப்பா கேட்கலாம். அது எல்லா குவிஸும் அட்டென்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஒரே ஒரு குவிஸ் மட்டும் 40% கிடைச்சது. பாக்கி எல்லாமே above 60 கிடைச்சிருக்கு. அது சர்டிபிகேட் நமக்கு எப்படி அது கிடைக்கும்? அது ஒண்ணும் உங்களுக்கு பிரச்சனை இருக்காது. அட்லீஸ்ட் நான் டெம்பிள் அவங்க அட்மின்ஸ் என்ன சிச்சுவேஷன் எப்படி எடுப்பாங்கன்னு தெரியாது. முன்னாடி 5 ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ அதனால அது ஒன்றும் அட்டன் பண்ணவே முடியாதவங்க தான் எனக்கு மெயின். அட்டன் பண்ணவங்கள பத்தி எனக்கு கவலை கிடையாது. அட்லீஸ்ட் அட்டன் பண்ணாதவங்கள பத்தி தான் நான் கவலைப்படணும். ஏன் அட்டன் பண்ண முடியல அப்படிங்கிறது எனக்கு தெரியணும். நானும் புதுசுதான், அதுதான் உங்கள்ட்ட கேட்டேன் அந்த சந்தேகத்தை. நோ ப்ராப்ளம். சரிங்கம்மா. தேங்க்யூ பிரபு. தேங்க்யூ மாதாஜி. எஸ், ஓகே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சொல்லுங்க. வாணி பேசுறேன். சொல்லுங்க. நம்ம டெய்லி எடுக்கிற குவிஸும் நீங்க சொல்றதும் வேறயா? ஆமா, டெய்லி நம்ம ஸ்ரீநிதி மாதாஜி காயத்ரி மாதாஜி உங்க வாட்ஸ்அப் குரூப்ல லிங்க் போடுறாங்களே குவிஸ் அட்டென்ட் பண்றதுக்கு, ஒரு கூகுள் ஃபார்ம் போடுவாங்க. அதுல போய் தான் நீங்க குவிஸ் அட்டென்ட் பண்ணணும். இங்க உங்களுக்கு நாலேஜ்க்காக இது பண்றது. நீங்க இதுல எந்த மார்க்ஸுமே கிடையாது. ஓகேங்களா? நீங்க தெரிஞ்சுக்கணும்ன்றதுக்காக நாங்க உங்களுக்கு எப்படி இருக்கும்ன்றது நாங்க உங்களுக்கு சொல்றோம், அவ்வளவுதான். இந்த மாதிரிதான் மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின்ஸ் தான் இருக்கும் அங்க கூட. அதுல நீங்க இப்ப எப்படி செஷன் பிபிடி எடுத்துக்கிறீங்க இல்லைங்களா, அத பார்த்தாலே நீங்க கண்டிப்பா 89 மார்க், அதாவது 80 மார்க் மேல கண்டிப்பா எடுத்துருவீங்க. அதுல இருந்து வர கேள்விகள் தான் அது தவிர்த்து வேற எந்த கேள்வியுமே கிடையாது. அதனால எவ்ரிடே உங்களுக்கு அந்த ஒரு டே 1 டே 2 அப்படின்னு அந்த ஃபோல்டரை ஷேர் பண்றாங்க இல்லைங்களா, அதுல நீங்க செஷன் பிபிடியும் இருக்கு, அதுக்கப்புறம் FAQs தமிழ்லயும் இருக்கு, இங்கிலீஷ்லயும் இருக்கு. ஸோ இது எல்லாமே இருக்கு. இன்னைக்கு நான் உங்களுக்கு எல்லாருக்குமே அட்வான்ஸ் கிளாஸ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒரு லிங்க் அமைச்சிருக்கேன் நான். அட்வான்ஸ் லெவல் 2 கிளாஸ் இங்கிலீஷ்ல அட்டன் பண்ண முடியும் அதான் அப்படின்னு நினைக்கிறவங்க அதுல போயிட்டு நீங்க அந்த லிங்க்ல போயிட்டு அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணணும். ஸோ அவங்க தே வில் உங்களுக்கு உங்களோட இமெயில் ஐடிக்கு மெயில் அனுப்புவாங்க, இஃப் யூ ஆர் செலக்டட் இன் தட் ப்ராசஸ். அதுதான் சொல்லியிருந்தேன். நம்மளுடைய தமிழ் 3 மாசத்துக்கு ஒரு முறை தான் நம்மளால செய்ய முடியும். ஆனா இங்கிலீஷ்ல எவ்ரி மந்த் ஒரு அட்வான்ஸ் லெவல் தே ஆர் ஓப்பனிங். ஸோ இப்போ ஆல்ரெடி ஒரு கோர்ஸ் போயிட்டு இருக்கு. இப்போ செகண்ட் பேட்ச் ஆகஸ்ட் 2ல இருந்து, எப்படி ஆகஸ்ட் 2ல இருந்து நெக்ஸ்ட் 18 நாள் ப்ரோக்ராம் நடக்குதோ அதே மாதிரி ஆகஸ்ட் 2ல இருந்து பாத்தீங்கன்னாக்கா அட்வான்ஸ் லெவல் கிளாஸஸும் ஸ்டார்ட் பண்றாங்க. அதுக்கான லிங்க் நான் இன்னைக்கு நாட் ஒன்லி டில் ஜனவரி வரை இருக்க குரூப்ஸ்ல எல்லாத்துலயுமே போட்டிருக்கேன். ஒன்லி பக்தி விஷா குரூப்ல மட்டும் போடல. ஐ வில் புட் தேர் ஆல்சோ. ஆனா அது அங்க இங்கிலீஷ்ல தான் சொல்லி கொடுப்பாங்க. தோஸ் ஹூ ஆர் கம்ஃபர்டபிள் வித் இங்கிலீஷ் அவங்க அதுல போய் அட்டன் பண்ணலாம். ஏன்னா டைம் இந்த இதுல இருந்து முடிச்சு நீங்க கேப் வேஸ்ட் பண்ண வேண்டாம் அப்படிங்கிற ஒரு இன்டென்ஷன்ல தான் நான் சொல்றேன். ஸோ இல்ல தமிழ் மட்டும்தான் எனக்கு முடியும்னு சொல்றவங்க ஸோ அட்லீஸ்ட் another 1.5 month வெயிட் பண்ணணும். ஸோ அது வரைக்கும் நீங்க பக்தி விஷாக்கு நாங்க 17th or 18th டே உங்களுக்கு லிங்க் அனுப்புவோம். இது முடிஞ்ச பிறகு இந்த கோர்ஸ் முடியும் போது, அதாவது 18th டே கூட நாங்க அனுப்புவோம். அப்ப அந்த குரூப்ல நீங்க ஜாயின் ஆயிடலாம். ஸோ தட் 1 or 2 months இருந்தீங்கன்னாக்கா அதுக்கப்புறம் தமிழ் கோர்ஸ் அக்டோபர் 2க்கு மேலதான் நம்ம இன்னொரு பேட்ச் நான் ஸ்டார்ட் பண்ணுவேன். அப்போ நீங்க அதுல ஜாயின் ஆயிக்கலாம். ஒன்லி தமிழ். ஸோ அப்படி நினைக்கிறவங்க அதுக்காக வெயிட் பண்ணணும். இங்கிலீஷ் தமிழ் எதுவா இருந்தாலும் பரவாயில்லன்றவங்க ஸோ இங்கிலீஷ்ல போயிட்டு நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். ஏன்னா டோன்ட் வேஸ்ட் த டைம் அப்படிங்கிறது எனக்கு. ஸோ இந்த படிச்ச அந்த சூடுல நீங்க மீண்டும் அட்வான்ஸ் லெவல் படிக்க உங்களுக்கு அது ஈஸியா இருக்கும் அப்படிங்கிறது தான் என்னோட. ஓகே, தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்னைக்கு நாம பார்க்க போறது குணத்ரய விபாக யோகம். அதாவது மூன்று குணங்கள், ஜட இயற்கையினுடைய முக்குணங்களை பற்றி நாம டீட்டெயிலா இந்த அத்தியாயத்துல படிக்க போகிறோம். மியூட் பண்ணிடுங்க பிரபு. கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, பண்ணியாச்சு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணாப்பா. ஸோ எல்லாருக்கும் வணக்கங்கள். ஸோ நம்மளுடைய ஸ்ரீ ராதா கோவிந்தா டிடிஸ்க்கு நம்மளுடைய பணிவான வணக்கங்களை தெரிவிச்சுட்டு நாம இந்த செஷனுக்குள்ள போகலாம். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே.
ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷாலுக்ய சாக்ஷுர் உன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபிஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூபா கதாமாஹ்யம் ததா ஸ்வாபதண்டிகம். हे कृष्णा करुण सिंधु दीनबंधु जगतपते गोपेश गोपिका कांता राधा कांता नमस्तुते. तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारुभ्यश्च कृपसिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्री वासदि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. எல்லாருக்கும் வணக்கங்கள். இந்த செஷன் வந்திருக்கிறவங்க எல்லாருக்கும் என்னுடைய நன்றிகள். ஸோ இன்னைக்கு நாம பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னாக்கா குணத்ரய விபாக யோகம். நேத்து நாம பார்த்தது கஷேத்திரஜ்ஞ விபாக யோகம் பார்த்தோம். அதாவது அர்ஜுனன் கேட்ட 6 கேள்விகள். பிரகிருதி அப்படின்னாக்கா இந்த இயற்கை. பிரகிருதின்றது வந்து சமஸ்கிருத வேர்டு. அதனுடைய தமிழ் மீனிங் வந்து இயற்கை என்பது. நாம எல்லாருமே நம்மள சுத்தி இருக்கக்கூடிய இந்த இடத்தை வந்து இயற்கை தான் சொல்லுவோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா புருஷர் அப்படின்னாக்கா இந்த இயற்கையை யார் அனுபவிக்கிறோமோ நாம எல்லாருமே இதை யூட்டிலைஸ் பண்ணிக்கிறோம் இல்லைங்களா. ஸோ அவங்களெல்லாம் புருஷர் அப்படின்ட்டு நம்ம சொல்லுவோம். அதுக்கப்புறம் வந்து ஞானம் என்பது நம்ம யாரு, இந்த உடலோட இருக்கக்கூடிய இந்த உயிர், அதாவது ஆத்மா, இதெல்லாம் என்ன அப்படிங்கிறத, உடலுக்கும் இந்த உயிருக்கும் என்ன சம்பந்தம், எதனால மீண்டும் இந்த பிறவிகள் எல்லாம் ஏற்படுகிறது, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறது வந்து ஞானம் அப்படின்ட்டு நம்ம படிச்சிருக்கோம். நேயம் என்பது பாத்தீங்க இன்னொன்னு விஞ்ஞானம் என்பது நமக்கும் பகவானுக்கும் இந்த உடல் ஆத்மா மற்றும் பரமாத்மா இந்த 3க்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கிறது வந்து விஞ்ஞானம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னாக்கா நேயம். ஸோ நம்ம அறியப்பட வேண்டிய பொருள் எதுன்னாக்கா பகவானை பற்றி தெரிந்து கொள்வதுதான் நாம் அறியப்பட வேண்டிய ஒரு பொருள் அப்படிங்கிறதையும் நம்ம படித்தோம். கஷேத்திரஜ்ஞா. கஷேத்திரம் என்பது இந்த உடல், கஷேத்திரஜ்ஞா என்பது இந்த உடலுக்கு யார் சொந்தக்காரரோ அவர். நாமெல்லாம் ஒரு உடலுக்கு மட்டும்தான் உரிமையாளர். ஆனா பகவான் அதாவது இந்த லோகத்துல இருக்கக்கூடிய எல்லா உயிரினங்களுக்குமே பாத்தீங்கன்னாக்கா அவர் வந்து உரிமையாளர் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கிறோம் நம்ம. ஸோ அறிவை பெறுவதற்கான செயல்முறை, அதாவது பாத்தீங்கன்னாக்கா நாம வந்து இந்த நேத்து பார்த்தோம் இல்லைங்களா, 24 பண்புகள் என்ன அப்படிங்கிறது எல்லாத்தையும் பார்த்தோம். அதாவது கர்மேந்திரியங்கள், ஞானேந்திரியங்கள், அதுக்கப்புறம் பஞ்சபூதங்கள், இது 18 ஆச்சு. அதுக்கப்புறம் வந்து இந்த தோன்றாத இயற்கை, அதாவது நம் கண்களுக்கு புலப்படாத இயற்கை, அதோட ஒரு பண்பு வந்து 1. அதுக்கப்புறம் வந்து அகங்காரம் என்பது இன்னொரு பண்பு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா நம்ம மனம் என்பது இன்னொரு பண்பு. ஸோ இப்படி நம்ம எல்லாத்தையுமே கூட்டிட்டு போனாக்கா 24 பண்புகளை வந்து நம்ம வந்து பார்த்திருக்கோம். ஒவ்வொருத்தருமே இந்த 24 பண்புகளோட தான் இந்த ஸ்தூல உடல் வந்து ஆகிறது அப்படிங்கிறது வந்து சொல்லியிருக்கோம். ஸோ இந்த ப்ரீவியஸ் ஜென்மத்தினுடைய கர்மங்கள், பெண்டிங் கர்மங்கள் என்ன இருக்கோ அதுக்கேற்ற குணம்தான் நமக்கு வந்து இந்த ஜென்மத்தில் ஜனிக்கும் பொழுது நம்ம வந்து இணைகிறது. ஸோ அதனால்தான் வந்து இந்த சுபாவம் என்பது நம்மளால ஈஸியா வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா மேலும் நாம இந்த உலகத்துல பிறந்த பிறகு நம்மளுடைய சூழ்நிலைக்கேற்றவாறு, ஸோ நம்ம எந்த இடத்துல பிறந்திருக்குமோ அதுக்கேற்றவாறு நம்மளுடைய குணங்களை நம்ம மேல் நோக்கியும் எடுத்து செல்வோம், கீழ் நோக்கியும் எடுத்து சென்று விடுவோம். ஸோ நம்ம அந்த கர்மங்கள், நம்ம செய்யக்கூடிய கர்மங்கள் நற்கர்மங்களாகவும் இருக்கலாம், துர்க்கர்மங்களாகவும் இருக்கலாம். அதுக்கேற்ற பலன் தான் நமக்கு அடுத்த ஜென்மத்தை நம்ம நிர்ணயிக்க செய்கிறது. இந்த சூக்ஷ்மம் என்பது எதுன்னாக்கா நம்மளுடைய ஆன்மா, அது இந்த உலர்ல வந்து அதாவது சேருகிறது அப்படிங்கிறது எல்லாத்தையும் நேற்று நம்ம பார்த்தோம். ஸோ பிரகிருதி புருஷா இந்த யூனியன், இதை பற்றி எல்லாத்தையுமே நம்ம பார்த்தோம். அறிவினுடைய பார்வை, இது அனைத்துமே பார்த்தோம். இன்னைக்கு வந்து நாம பார்க்க போறது குணங்களின் நிபந்தனைகள். ஸோ அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த குணத்தினுடைய சுபாவம் எப்படி இருக்கும், அவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா இறக்கும் பொழுது இறந்த பிறகு எங்கே பிறப்பார்கள், அதாவது அவர்களுடைய அடுத்த பிறவி எப்படி இருக்கும், இதை பத்தி எல்லாமே வந்து நம்ம வந்து அதனுடைய செயல்பாடுகள், குணாதிசயங்கள், ஸோ ஒரு குணத்திலிருந்து இன்னொரு குணத்திற்கு நம்ம வந்து மாறுபடுவது, இது எல்லாத்தையுமே வந்து நம்ம இந்த அத்தியாயத்துல வந்து பார்க்க போகின்றோம். எஸ், இன்னைக்கு நீ யார் வாசிக்க போறது ஸ்லோகம்? யாரும் இல்லைன்னா ஐ திங்க் பிரேமா மாதாஜி. ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமஹ. அத
चतुर्दशो अध्यायः। श्रीभगवानुवाच परं भूय प्रवक्ष्यामि ज्ञानानां ज्ञानमुत्तमं यज्ञात्वा मुनयः सर्वे परां सिद्धिमितो गताः. சோ மீண்டும் கூட பகவான் வந்து பாத்தீங்கன்னாக்கா இது வரைக்குமே அவர் நிறைய ஞானங்களை பற்றி தான் சொல்லியிருக்காரு. ஆனா நாம இப்போ 13வது சாப்டர்ல இருந்து பாக்குறோம் இல்லைங்களா. இனிமே வந்து இருக்கக்கூடிய 6 சாப்டர்ஸ், அதாவது நேத்து ஒண்ணு, இன்னைக்கு செகண்ட் சாப்டர், இது ஞான யோகத்துல பக்தி கலந்த ஞான யோகம் நம்ம படிக்கிறது. சோ இன்னும் மேலும் வந்து அவர் உன்னதமான ஞானத்தை வந்து நம்ம இவருக்கு அர்ஜுனருக்கு வழங்க போகிறேன் அப்படிங்கிறதையும் வந்து அதை அறிவதால் இன்னும் நம்ம வந்து மேலும் வந்து பர்ஃபெக்ஷன், அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த மார்க்கத்துல வந்து நம்ம பார்த்தோம்னாக்கா வில் பி அட்டைன் த சுப்ரீம் பர்ஃபெக்ஷன் சொல்லியிருக்காரு. அவர் உன்னதமான பக்குவத்தை வந்து நாம வந்து அடைய முடியும் அப்படிங்கிறதையும் சொல்றாரு. மீண்டும் ஞானங்களில் எல்லாம் சிறந்ததான உன்னதமான ஞானத்தை நான் உனக்கு கூறுகின்றேன். சோ சர்வே பராம், பரம் என்பது நம்ம அதாவது பகவானை அதாவது குறிக்கிறது. அதாவது அந்த உன்னதமான ஞானத்தை வந்து நமக்கு வந்து பகவான் வழங்குகிறார். சோ நான் உனக்கு கூறுகிறேன், இந்த ஞானத்தை அறிந்தே முனிவர்கள் எல்லோரும் உன்னதமான பக்குவத்தை அடைகிறார். நமக்கு எல்லாமே வாழ்க்கையில வந்து பக்குவம் அடைய வேண்டும். நாம் அதாவது எதையுமே அக்செப்ட் பண்ணிக்கக்கூடிய மனதை வந்து நம்ம வந்து ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அதுதான் மிக முக்கியமான ஒன்று. அந்த பக்குவம் என்று வந்தால் நமக்கு இந்த பொறாமை, இந்த கோபம், இது எல்லாமே நம்ம கிட்ட இருந்து தூரமா விலகி சென்று விடும். பக்குவத்தை அடைவதுதான் மிக மிக முக்கியமான ஒன்று. அதை அடைஞ்சாலே நம்ம அடுத்த பிறவி பற்றி நம்ம வந்து யோசிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. நமக்கு அடுத்த பிறவி ஒன்று இருந்தால் கூட பகவானுடைய கைங்கரியம் செய்யறதுக்காகவே நமக்கு பகவான் வந்து அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுப்பார் அப்படிங்கிற ஒரு அந்த கான்ஃபிடன்ஸ் வந்து நமக்கு வரும். சோ நமக்கு அடுத்த பிறவி இருக்கா இல்லையான்றது நமக்கு தெரியாது. ஆனா ஒருவேளை நமக்கு மோட்சம் கிடைக்கவில்லை என்றாலும் அடுத்த பிறவி இப்ப நாம செய்யக்கூடிய இந்த கைங்கரியங்களுடைய தொடர்ச்சி வந்து கண்டிப்பாக அடுத்த பிறவியில நாம வந்து தொடருவோம். இது வந்து நிச்சயமாக நடக்கும். சோ அந்த பக்குவ நிலை வரும்பொழுதுதான் நாம கூட இந்த பக்தி மார்க்கத்துல வந்து மேலும் மேலும் முன்னேற முடியும் அப்படிங்கறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். எஸ், 4 செகண்ட்ஸ். ஞானமுபாஸ்ரித்ய மமாசார்த்தம்யகமாகதாः சர்கேபி நோபஜாயந்தே பிரளயேன வியதந்தி ச. எஸ், ஒருவர் இத்தகைய ஞானத்தில், அதாவது பாத்தீங்கன்னாக்கா நாம் எப்பொழுதுமே இந்த உன்னதமான பக்குவத்து நிலையை அடைந்து விட்டால், சோ அந்த பக்குவ நிலை அடைந்த பிறகு பாத்தீங்கன்னாக்கா ஒருவன் என்னுடைய சுய இயற்கை போன்றதான தெய்வீக இயற்கையை அடைய முடியும். சோ பகவானே இங்க நமக்கு வந்து உத்தரவாதம் கொடுக்கிறார். சோ மனது பக்குவ நிலை அடைந்தாலே ஆப்வியஸ்லி நம்ம வந்து, ஏன்னா நமக்கு எக்ஸ்பெக்டேஷனே இருக்காது. பக்குவ நிலை அடைந்தாலே எதிர்பார்ப்புகள், ஆசைகள், ஏக்கங்கள், இது எல்லாமே வந்து நமக்கு நம்மளை விட்டு தூரமாக விலகி சென்று விடும். சோ பக்குவ நிலை அடைகின்றது என்பது அந்த நிலைதான் அது. சோ அப்போ அந்த ஒரு சுச்சுவேஷன்ல போகும்பொழுது நம்ம ஆட்டோமேட்டிக்கலி பகவானுடைய திருநாட்டை அடைவதற்கான மார்க்கத்தையும் நமக்கு அவர் தருகிறார். சோ இவ்வாறு நிலை பெற்று ஒருவன் படைப்பின் போது பிறப்பதோ அழிப்பின் போது தொல்லையுறுவதோ இல்லை. அப்படின்னா என்ன மீனிங்னாக்கா, இந்த அண்டங்கள் எல்லாம் பகவான் படைக்கின்றார். அந்த சமயத்துல நாம மீண்டும் பிறவி எடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதே மாதிரி இந்த அண்டங்கள் வந்து அழிவுறும் போது நாம வந்து தொல்லையுறுவதோ நம்ம எல்லாருமே அழிக்கப்படுகின்றோம் அப்படிங்கறத வந்து நம்ம முன்னாடி கூட படிச்சிருக்கோம். பிரம்மாவுடைய இரவு வரும்பொழுது நாம் எல்லாம் அனாதரவாக அழிக்கப்படுகின்றோம். அது எல்லாமே சர்வமும் பகவானுக்குள்ளேயே போய் அடக்கமாகின்றது எல்லா அண்டங்களும். சோ அப்ப இங்க இருக்கக்கூடிய உயிர்வாழிகள் அனைத்துமே அவருக்குள்ளே போய் அடங்கி விடுகிறது. சோ அந்த மாதிரி வந்து தொல்லை வந்து நமக்கு வருவதில்லை அப்படிங்கிறதையும் நம்ம பகவான் இந்த ஸ்லோகத்துல வந்து சொல்லியிருக்கார். எஸ், சர்வயோனிஷு கௌந்தேய மூர்த்தய சம்பவந்தி யாஹ தாசாம் பிரம்ம மஹாத்யோ நிரஹம் பீஜ பிரதப்பிதா. எஸ், தாசாம் பிரம்ம மஹத்யோ பீஜ பிரதப்பிதா. அவரே விதையளிக்கும் தந்தை.
பிரதபிதா அப்படின்னு சொல்லியிருக்காரு பகவான். இதுல இருந்தே நம்ம தெரிஞ்சுக்கணும், நாம் எல்லாமே இந்த உலகத்துல வந்து படைக்கப்பட்டவர்கள் தான், நம்மள எல்லாருமே அவர் படைச்சிருக்கார். சோ அதுக்கான விதையும் வந்து பகவான் தான் கொடுக்கிறார் அப்படிங்கறத வந்து சொல்லியிருக்கார். இந்த ஜட இயற்கையில், இந்த பௌதீக இயற்கையில் எல்லா வாழ்க்கை இனங்களுமே பாத்தீங்கன்னாக்கா சர்வ ஜீவராசிகளுமே, நாம இந்த அதாவது நம்ம ஹியூமன் பீயிங்ஸ் மாத்திரம் கிடையாது, இங்க இருக்கக்கூடிய 84 லட்சம் ஜீவராசிகள் எல்லாருமே பாத்தீங்கன்னாக்கா பிறவி எடுப்பது பகவான் தான் கொடுக்கிறார். அந்த விதை வந்து பாத்தீங்கன்னா, அதாவது ஜனிக்கிறதுக்கான விதையை வந்து பகவான் தான் கொடுக்கிறார் அப்படிங்கறது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். பிறப்பால் மட்டுமே சாத்தியமாக்கப்படுகின்றது என்பதும், நானே விதையளிக்கும் தந்து என்பதையும் புரிந்து கொள்ளப்பட வேண்டும், நாம் எல்லாருமே தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கறத வந்து பகவான் வந்து சொல்லியிருக்கார். சோ நெக்ஸ்ட் ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. சத்வம் ரஜஸ்தம இதி குணாஹ பிரகிருதி சம்பவாஹ நிபந்தி மகாபாஹோ தேஹே தேஹினமவ்யயம். எஸ், சத்வம் ரஜஸ் இதி குணாக, அதாவது பாத்தீங்கன்னாக்கா ரஜஸ் தம, அதாவது சத்வமும் ரஜசும் தமசும் இந்த 3 குணங்களுமே இந்த பிரகிருதி சம்பவா, இந்த பௌதீக உலகத்துக்கு சம்பந்தப்பட்ட குணங்கள். சோ நிபந்தனை, நாம இந்த உலகத்துக்கு வரும்பொழுது, இந்த தேகத்தோட நாம இங்க வரும்பொழுது அத இந்த 3 குணங்களால ஆட்கொள்ளப்படுகின்றோம் அப்படிங்கிறதையும் வந்து பகவான் சொல்லியிருக்கார். ஜட இயற்கை முக்குணங்களால் ஆனது, இந்த பௌதீக உலகம் 3 குணங்களோட சம்பந்தப்பட்டது. சத்வகுணம், ரஜோகுணம், தமஸ்குணம். அதாவது சத்வகுணம் என்பது அதாவது பாத்தீங்கன்னாக்கா அதாவது நன்மை பயக்கும் குணம். அதுக்கப்புறம் ரஜோகுணம் என்பது பாத்தீங்கன்னாக்கா ஆர்வம் உள்ள ஒரு குணம் தான், வந்து எதையுமே வந்து ஆர்வத்தோட, அதாவது ரொம்ப மூட் ஆஃப் ஃபேஷன்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. சோ அதாவது எதில் மேலேயுமே பற்றோட செய்யறது, ஆர்வம், அந்த மாதிரி ஒரு குணம். நெக்ஸ்ட் தமஸ் குணம் என்பது பாத்தீங்கன்னாக்கா இவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா இக்னரன்ஸ், அதாவது அறியாமை என்னும் அந்த குணத்தோட உழந்துட்டே இருக்கவங்க தான் வந்து தமஸ் குணம். சோ ஆகும். உயிர்வாழி இயற்கையின் தொடர்பில் வந்தடையும் போது, இந்த உலகுக்கு வரும்பொழுது, ஏன்னா அந்த 24 பண்புகள்லையும் இந்த ஜட இயற்கையின் தோன்றாத ஒரு, இந்த 3 குணங்களுக்கு சம்பந்தப்பட்ட தோன்றாத ஒரு பண்பும் அதுல கலந்திருக்கு. அதனாலதான் இந்த உலகத்துக்கு வந்த உடனே நாம இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய இந்த குணாதிசயங்களுக்கு நாம வந்து ஆட்கொள்ளப்படுகின்றோம். சோ இந்த ஜட இயற்கையின் தொடர்பில் வந்தடையும் போது இந்த குணங்களால் கட்டுப்படுத்தப்பட்டவன் ஆகின்றான். சோ அதாவது கண்டிஷன்டு சோல் அப்படின்ட்டு நம்ம வந்து சொல்றோம். கட்டுண்ட ஆத்மாக்களாக நாம் மாறிவிடுகின்றோம். எஸ், 6th வாசிங்க மாதா. தத்ர சத்வம் நிர்மலத்வாத் பிரகாசகமனாமயம் சுகசங்கேன பத்னாதி ஞான சங்கேன ஜானக. எஸ், சத்வகுணம் பாத்தீங்கன்னாக்கா மற்றவைகளிட தூய்மையானதாக இருப்பதால் ஒருவனை எல்லா பாவ விளைவுகளிலிருந்தும் விடுவிக்கிறது. ஏன்னா சத்வகுணத்துல இருக்கக்கூடியவங்க தான் பாத்தீங்கன்னாக்கா இந்த பக்தி மார்க்கத்துல வந்து வரக்கூட வாய்ப்பு நிறைய. அவங்கதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா கடவுளுக்கு வந்து எப்பொழுதுமே வந்து தன்னுடைய சேவைகளை அவர்கள் செவ்வனே செய்து கொண்டிருப்பார்கள், சத்துவகுணத்தில் இருப்பாங்க. பேசிக்கா நம்ம வந்து கண்டினியூஸா சாமி கும்பிடுறோம்னாலே அட்லீஸ்ட் வி ஹாவ் சம் குவாலிட்டி ரிலேட்டட் டு சத்வகுணா அப்படிங்கறது வந்து நம்மள நாமளே வந்து எவாலுவேட் பண்ணிக்க முடியும். சோ ஆனா அது ஆத்மபூர்வமான பக்தியா இருக்கணும். அது அந்த எந்த அளவுக்கு பண்றோம், அதாவது வெளியே பக்கத்துக்காக பண்றோமா இல்லை நம்மளுடைய ஆத்ம பக்தியில வந்து பண்றோமான்றது நம்மள நாமளே தான் ஜட்ஜ் பண்ணிக்கணும். ஸோ வி நோ நீட் டு அதர் பீப்புள் நோ நீட் டு ஜட்ஜ் அஸ், நம்மள நாமளே தெரிஞ்சுக்கலாம். இங்க பாத்தீங்கன்னாக்கா பகவானுக்கு நிவேதனம் பண்ணுவது, அவருக்கு சங்கீர்த்தனம் பாடுவது, சோ ஏதாவது இந்த மாதிரி பக்தி செய்வது, அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஜபம் செய்வது, இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானுக்கு ரிலேட்டடான டிவோஷனல் சர்வீசஸ் தான். ஆனா அது வந்து சத்வகுணத்துல இருக்கிறவங்களால தான் இந்த செயல்களை செய்ய முடியும். சத்வகுணம் மற்றவர்களை விட தூய்மையானதாக இருப்பதால் ஒருவன் எல்லா பாவ விளைவுகளிலிருந்து விடுவிக்கிறது. இந்த குணத்தின் நிலை பெற்றவர்கள் ஞானத்தை இந்த குணநிலையை பெற்றவர்கள் ஞானத்தை விருதி செய்து கொள்கின்றனர். அதாவது இந்த வேதிக் ஸ்கிரிப்சர் நாலேஜ். சோ இந்த பௌதிக உலகத்துல இருந்து நம்ம போகணும் அப்படிங்கறதுக்கு அந்த நாலேஜ் கூட பாத்தீங்கன்னாக்கா இந்த பக்தி மார்க்கத்துல வந்தவங்களுக்கு மட்டுமே தெரிய வரும். சோ இன்பத்தை பற்றிய கருத்துக்களால் இருந்தாலும் பாத்தீங்கன்னாக்கா அவங்களுடைய இலக்கு பாத்தீங்கன்னாக்கா சந்தோஷம், அது ஒண்ணுதான் ஃபர்ஸ்ட் இலக்கு. மீண்டும் அவர்கள் கட்டுண்ட ஆத்மாக்களாக ஆகிவிடுகிறார்கள். சோ சந்தோஷத்தை கூட வந்து நம்ம எதிர்பார்க்காம செய்யணும். அதுதான் வந்து பாத்தீங்கன்னா சுத்த சத்துவம் நெக்ஸ்ட் ஸ்டேஜ் அது. சோ அப்பதான் அந்த 3 குணங்களுக்கு அப்பால் பட்டு போகும்பொழுதுதான் நம்ம விடுதலை அடைந்த ஆத்மாக்களாக ஆகின்றோம். ஆனா
எந்த குணத்துல இருந்தாலும் சத்துவகுணத்துக்கு வந்த பிறகுதான் நம்மளால வந்து விடுதலைக்கு செல்ல முடியும். அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். டைரக்டா நம்ம வந்து சுத்த சத்துவ நிலைக்கு போக முடியாது. ஸோ இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். எஸ், 7th வாசிங். रजोरागात्मकं विद्धि तृष्णा संगम समुद्भवम् तन्निबध्नाति कौन्तेय कर्म संघेन देहिनम्. ஸோ ரஜோகுணம் பாத்தீங்கன்னாக்கா எல்லையற்ற ஆவல்கள், அதாவது பாத்தீங்கன்னாக்கா அன்லிமிட்டெட், அதாவது அவங்களுக்கு எவ்வளவு ஆசைகள் இருக்கிறது என்பதை நம்மளால கண்டிப்பாக எடை போடவே முடியாது. ஆவல்கள், விருப்பங்கள் எல்லாமே உண்டு. இது வேணும், அது வேணும், எவ்வளவு சம்பாதிச்சாலும் இன்னும் நிறைய சம்பாதிக்கணும். அதாவது நமக்கு தேவைக்கு ஏற்றவாறு சம்பாதிப்பது என்பது தவறு கிடையாது. தேவைக்கு அதிகமாக வந்து மேலும் மேலும் நம்ம வந்து இன்னும் நம்மளுடைய மன திருப்திக்காக செஞ்சுக்கிட்டே இருக்கும் பாருங்க, அது வந்து பாத்தீங்கன்னாக்கா ரஜோகுணத்தை சார்ந்த குணம் ஆக்சுவலி. இதனால் ஒருவன் ஜட பலன், அதாவது அப்படிப்பட்டவர்கள் பாத்தீங்கன்னா ஃப்ரூட்டிவ் ஆக்ஷன்ஸ், பலன் நோக்கு செயல்களில் தான் அவங்க வந்து கட்டுண்டு இருப்பார்கள். ஏன்னா எக்ஸ்பெக்டேஷன்ஸ், தான் செய்யக்கூடிய செயல்கள்ல வந்து அவுட்கம்ஸ் மேல அவங்களுக்கு வந்து அதீத பற்று உண்டு. ஸோ ஒரு பிசினஸே பண்றாங்கனாக்கா 10 லட்சம் முதலீடு பண்ணா ஒரு 25 லட்சம் வந்தா அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அந்த மாதிரி ஒரு குணம். ஸோ எப்பொழுதுமே அந்த 25 எப்படி 1 கோடி ஆக்கலாம், அந்த 1 கோடியை வந்து எப்படி 10 கோடி ஆக்கலாம், இந்த ஒரு மெட்டீரியலிஸ்டிக் நேச்சரே வந்து அதுலயே அவங்க அந்த சைக்கிள்லயே வந்து சுத்திக்கிட்டு இருப்பாங்க. ஸோ தே வில் ஃபர்கெட், அதாவது பகவான், அதாவது கடவுள் என்பவர் ஒரு இருக்காருன்றதை கூட வந்து சில சமயத்துல மறந்து போயிடுவார்கள். அப்படிப்பட்ட ஒரு குணம் தான் வந்து ரஜோ குணம் ஆக்சுவலி. எஸ். तमस्त्वज्ञानजं विद्धि मोहनं सर्वदेहिनां प्रमादालस्य निद्राभिस्तन्निबध्नाति भारत. எஸ், தமஸ் குணம் இன்னொரு எக்ஸ்ட்ரீம். அது அவங்க என்ன செய்யறாங்கன்றதே அவங்களுக்கு தெரியாது. ஸோ தமஸ் குணம் இஸ் மோட் ஆஃப் இக்னரன்ஸ், அறியாமையினுடைய, அதாவது ஒட்டுமொத்த குத்தகையும் அவங்க கையில தான் வச்சிருப்பாங்க, அறியாமையை. ஸோ எப்ப பாரு தூங்கிட்டே இருப்பாங்க, சோம்பேறித்தனமா இருப்பாங்க. யாராவது ஒண்ணு சொன்னாங்கன்னா பிளைண்டா அந்த வேலை வந்து எதுக்கு செய்யணும்ன்றதே வந்து யோசிக்க மாட்டாங்க. அவங்க சொன்னதையே வந்து, எக்ஸாம்பிள் நம்ம துச்சாதனனே எடுத்துக்கலாம். ஸோ அண்ணன் துரியோதனன் என்ன சொன்னாலுமே பிரைண்டா பண்ணிடுவான். ஸோ அதனுடைய அவுட்கம் எப்படி இருக்கும், எதை பத்தியுமே யோசிக்க மாட்டாங்க. அந்த இன்டென்ஷன் பாருங்க. ஸோ அதே மாதிரிதான் தமோகுணம் எல்லா உயிர் வாழிகளின் மயக்கம், இல்யூஷன், மாயையிலே வந்து அவங்க ஃபுல்லா கட்டுண்டிருப்பார்கள். இந்த குணத்தின் விளைவு கட்டுண்ட ஆன்மாவை பிணிப்பவையான பித்தமும் சோம்பலும் உறக்கமும் ஆகும். அதாவது பாத்தீங்கன்னாக்கா எப்பவுமே வந்து இந்த மூளை வந்து வேலையே செய்யாது அவங்களுக்கு. கண்டிப்பாக பைத்தியக்கருத்தனமான வேலைகள் தான் அவங்க செய்வாங்களே. ஸோ பிளைண்டா வேலை பண்றது. இவர்கள் வந்து அடுத்த பிறவி வந்து பாத்தீங்கன்னாக்கா விலங்கு இனத்துல பிறக்கக்கூடிய சான்சஸ் நிறைய உண்டு. ஏன்னா நமக்கு பகவான் 6 அறிவு கொடுத்திருக்கார் இல்லையா, அதுதான் டிஃபரன்ஸ். அதாவது விலங்குகளுக்கும் நமக்கும் வந்து டிஃபரன்ஸ் அதுதான். அந்த அறிவையே நம்ம வந்து உபயோகப்படுத்தாதப்போ லாஜிக்காவே நம்மளே திங்க் பண்ணலாம். தெர் இஸ் நோ யூஸ் ஆஃப் த நாலேஜ் இங்க, இல்லைங்களா? ஸோ அப்படிப்பட்டவர் மனித இனத்தில் இருந்தாலும் ஒண்ணுதான், மிருக இனத்தில் இருந்தாலும் ஒண்ணுதான் எனக்கு தெரிஞ்சு. ஸோ அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா புத்தியையே உபயோகப்படுத்தாதவர்கள் மீண்டும் வந்து இந்த பௌதீக உலகத்துல பிறக்கிறதுக்கான சான்சஸ் வந்து இல்ல. தே வில் பி புஷ் டு த அனிமல் கிங்டம் அன்ட்டு பின்னாடி வர ஸ்லோகத்துல எல்லாம் பகவான் சொல்றார். அப்ப பாப்போம் நம்ம. எஸ். सत्वं सुखे संजयति रजः कर्मणि भारत ज्ञानमावृत्य तु तम प्रमादे संजयत्युत. எஸ், இங்க பாத்தீங்கன்னாக்கா சத்வத்துல பிறந்தா நம்ம வந்து நம்மளுடைய இது இலக்கு பாத்தீங்கன்னாக்கா ஸ்வர்க்கத்துக்கு போறதுக்கான மார்க்கங்கள் அந்த மாதிரி. அதாவது எப்பவுமே சந்தோஷத்தை பற்றியே நினைக்கக்கூடிய மனது வந்து சத்வத்துல இருக்கும். 2வது ரஜஸ் பாத்தீங்கன்னாக்கா ஆசைகள், எப்பவுமே பலன் நோக்கு செயல்கள். மீண்டும் இந்த உலகத்துக்கே நம்ம வந்து திரும்பி வந்து அந்த வேற ஒரு இடத்துல கண்டினியூ பண்ணுவோம், வேற விதமான செயல்கள் நம்ம. அதே வந்து தமோ குணத்துல இருக்கக்கூடிய பாத்தீங்கன்னாக்கா they will come to the animal kingdom, mode of ignorance இருக்கிற போது அவர்கள் வந்து விலங்கு இனத்துக்கு வந்து திரும்பி வருவார்கள். இதுதான் நம்ம தெரிஞ்சுக்கணும். சத்வகுணம் ஆனா இந்த இந்த 3 குணங்களுமே வந்து நம்மள வந்து கட்டுண்ட ஆத்மாக்களை தான் வச்சிருக்கும். அதை நம்ம எப்பவுமே நினைக்கணும். த ஹையஸ்ட் லெவல் ஆஃப் குணம் வந்து சத்வகுணமாக இருந்தாலும் அவர்களுக்கும் ஒரு, அதாவது
சந்தோஷம் என்பதை வந்து இலக்காக இருக்கும் பொழுது அவர்களும் கட்டுண்ட ஆத்மாக்கள் ஆகிறார்கள். ஆனால் எப்பொழுது அவர்கள் சுத்த சத்துவ நிலை இந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டு இதுதான் ஹையஸ்ட் டேஸ்ட் அப்படின்ட்டு வந்து போறாங்க இல்லைங்களா, பகவான் தான் இலக்கு, அவர்கிட்ட போகணும்னு அந்த அடுத்த ஸ்டெப்புக்கு அவங்க போகும் பொழுதுதான் சுத்த சத்துவத்துக்கு முன்னேறி பிரம்ம நிலைக்கு செல்கிறார்கள் அவர்கள். ஆனா நம்ம இந்த நிலைக்கு போகணும்னா கண்டிப்பா நாம சத்துவகுணத்துல வந்து அடையணும். சத்துவகுணம் இல்லைன்னா நம்ம வந்து லிபரேஷன் மோடுக்கு போக வழி கிடையாது. அது நம்ம தெரிஞ்சுக்கணும். சத்துவகுணம் ஒருவனை இன்பத்திற்கும், ரஜோகுணம் செயல்களின் பலன்களிற்கும், தமோகுணம் பைத்தியக்கரத்தனத்திற்கும் கட்டுப்படுத்துகிறது. எப்படி அதாவது நம்ம எல்லாம் கட்டுண்டு ஆத்மாக்களாக எப்படி ஆகின்றோம் என்பதை இந்த ஸ்லோகத்தின் மூலியமா நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம். எஸ் 10 வாசிங். रजस्तमश्चाभिभूय सत्वं भवति भारत, रजः सत्वं तमश्चैव तमः सत्वं रजस्तथा. இங்க பாத்தீங்கன்னா ரஜஸ் தமஷ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா சில சமயங்கள்ல வந்து ரஜஸையும் தமஷையும் வந்து இது பண்ணிட்டு மேலோங்கி வந்து சத்துவம் மேலோங்கி விடுகிறது. சில சமயத்துல பாத்தீங்கன்னாக்கா நம்ம தமசையும் அதாவது ரஜஸையும் சத்துவத்தையும் விட தமஸ் வந்து மேலோங்கி இருக்கும் சில சமயங்கள்ல பாத்தீங்கன்னாக்கா சத்துவத்தையும் தமசையும் விட ரஜஸ் ஓங்கி நிற்கும். அப்படி சொல்ற ஸ்லோகம் தான் இது. சத்துவகுணத்தை தோற்கடித்து கொண்டு சில சமயங்கள்ல பாத்தீங்கன்னாக்கா ரஜோகுணம் பாத்தீங்கன்னாக்கா மேலோங்கி உயர்ந்ததாகி விடுகிறது. ஆக்சுவலி அதாவது இந்த 3 குணங்கள்ல வந்து நம்மளுடைய ஒரு சூழ்நிலையில பாத்தீங்கன்னாக்கா இந்த 3 குணங்கள்ல ஏதோ ஒரு குணம் வந்து ஹையஸ்டா அதாவது டாமினண்டா வந்து நிற்கும். அதுதான் மீத இருக்கக்கூடிய அந்த 2 குணங்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஃபெயில்யூர் ஆயிடும். அததான் வந்து இந்த ஸ்லோகத்துல வந்து சொல்லி இருக்கிறது. சத்துவகுணத்தை தோற்கடித்து கொண்டு சில சமயங்களில் ரஜோகுணம் உயர்ந்ததாகி விடுகிறது. மேலும் சில சமயங்களில் சத்துவகுணம் ரஜோகுணத்தை தோற்கடித்து கொண்டு தமஸ் குணம் வந்து மேலோங்கி விடுகிறது. மேலும் சில சமயங்களில் பாத்தீங்கன்னாக்கா தமோகுணம் சத்துவகுணத்தையும் ரஜோகுணத்தையும் தோற்கடித்து செய்கிறது. இவ்வாறு உயர்நிலைக்காக பாத்தீங்கன்னாக்கா போட்டி நடந்துட்டே இருக்கும் இந்த 3 குணங்கள்ல. அது எல்லாமே நாம தான் எடுத்துட்டு போறதே. அந்த சுச்சுவேஷனை வந்து நாம தான் ஒரு சூழ்நிலை வரும் பொழுது அதை வந்து நம்ம சத்துவமாகவும் நம்ம வந்து எடுத்து நம்ம வந்து சால்வ் பண்ண முடியும், ரஜஸாகவும் வந்து எடுத்துட்டு போயிட்டு நம்ம வந்து சால்வ் பண்ண முடியும், தமசாகவும் சால்வ் பண்ண முடியும். ஆனா நாம இந்த இதை வந்து கிளாரிட்டி நமக்கு தெரியணும். நாம எப்படி செய்தா நன்மை என்பதை நம்ம வந்து ஃபர்ஸ்ட் நினைக்கணும். நாம தவறு செய்யக்கூடாது என்று நினைக்கும் பொழுது தமசையும் ரஜசையும் வந்து தூரமா தள்ளக்கூடிய அந்த மார்க்கத்துக்கு நம்ம போகணும். அப்பதான் வந்து சத்துவகுணம் வந்து மேலோங்கி இருக்கும். இல்லைனாக்கா நம்ம தான் மேலோங்கி இருக்கணும், அதாவது இந்த பௌதிக உலகத்துக்கு சம்பந்தப்பட்ட செயல் தான் வந்து இலக்காக வச்சுட்டு நம்ம பேசணும்னாக்கா எதர் சத்துவம் ரஜஸோ இல்லைனாக்கா தமசோ தான் மேலோங்கி இருக்கும். எஸ், இதுதான் மனசு. எல்லாத்துக்குமே காரணம் என்ன? மனசு. இந்த மனசு இந்த பக்கம் சத்துவம் இழுக்கும், இந்த பக்கம் ரஜஸ் இழுக்கும், இந்த பக்கம் தமஸ் இழுக்கும். மனம் எந்த பக்கம் போகிறதோ அந்த பக்கம் தான் அந்த குணம் வந்து மேலோங்கி நிற்கும். இது பிக்டோரியல் ரெப்ரசன்டேஷன். எஸ் 11 வாசிங்க மாதாஜி. सर्वद्वारेषु देहेऽस्मिन् प्रकाश उपजायते, ज्ञानं यदा तदा विद्यात् द्विवृद्धं सत्त्वमात्मित्युत. எஸ், சர்வத்வரேஷு தேஹே அஸ்மின் பிரகாஷ உபாஜாயதே. அதாவது பாத்தீங்கன்னாக்கா நமக்கு இந்த உடலுக்கு வந்து 9, அதாவது இந்த உடலை வந்து 9 கதவுகள் கொண்ட நகரம் அப்படின்ட்டு நம்ம 5th சாப்டர்ல நம்ம படிச்சோம் இல்லைங்களா? 2 கண்கள், 2 காதுகள், 2 நாசிகள், அதுக்கப்புறம் இந்த வாய், இதோட வந்து 7 ஆச்சு. அதுக்கப்புறம் வந்து எக்ஸ்கிரிட்டரி ஆர்கன் 1, ஆனஸ் 1, அதுக்கப்புறம் வந்து ரீப்ரொடக்டிவ் ஆர்கன் 1. இந்த மாதிரி 9 வாயில்களை கொண்டதுதான் இந்த உடல். இதை ஒரு நகரமாக நாம வந்து சொல்கின்றோம். எப்பொழுது இந்த 9 வாயில்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா அறியாமை மற்றும் இந்த அதாவது ரஜோகுணத்தையும் தமோகுணத்தையும் சார்ந்த பண்புகள் எல்லாத்துக்குமே இது க்ளோஷரா இருக்குதோ, அதாவது கதவுகள் அடைக்கப்பட்டு அங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா சத்துவத்துக்கான ஞான ஒளி வந்து உற்பத்தி ஆகின்றதோ, அப்பொழுது வந்து பாத்தீங்கன்னாக்கா சத்துவகுணம் வந்து மேலோங்கி இருக்கு அப்படிப்பட்டவர்களிடத்துலன்ட்டு நம்ம வந்து சொல்லலாம். அதுதான் இந்த ஸ்லோகத்தினுடைய விளக்கம். அங்க என்ன சொல்லியிருக்காங்கன்றதை நம்ம பார்ப்போம். உடலின் 2 கண்கள், 2 காதுகள், 2 நாசித்வாரங்கள், வாய், பிறப்பு உறுப்புகள், குதம் ஆகிய 9 கதவுகளும் சத்வகுணத்தின் அறிகுறியால் பிரகாசப்பட்டு இருக்கும் பொழுது, அது பிரகாசப்படணும்னாக்கா நாம இந்த அறியாமை அப்படி என்றது எல்லாத்தையுமே வந்து விலகி இருக்கணும். அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா
இட் ஷுட் பி நாலேஜ். அதாவது நாலேஜ் இருந்தாதான் நமக்கு இந்த 9 வாயில்களுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா அறியாமையை வந்து விலக்கி இருக்கும். சோ ஒருவன் சத்வகுணத்தை விருத்தி செய்து கொண்டு இருக்கிறேன் என்று புரிந்து கொள்ள வேண்டும். பிரகாசப்படும் பொழுதுதான், அது பிரகாசப்படும் பொழுது என்றால் நம்ம கிட்ட இருந்து இந்த ரஜஸ் அண்ட் தமஸ் வந்து தூரமா இருக்கணும். சத்வகுணத்தில் சரியான நிலையில் காணவும் கேட்கவும் சுவைக்கவும் முடியும். அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்மளால வந்து புரிஞ்சுக்க முடியும் நம்மளுடைய சூழ்நிலை எப்படி இருக்கு, சோ அடுத்தவர்களுடைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் என்ன, சோ நாம வந்து இதுல நம்மளுடைய தர்மத்தை எப்படி பரிபாலிப்பது அப்படியெல்லாம் வந்து நமக்கு யோசிச்சு அதிகமாக வந்து நம்ம வந்து பேச மாட்டோம். அதாவது பாத்தீங்கன்னாக்கா என்ன சொல்லணுமோ அது மட்டும்தான் நம்ம ஷார்ட்டா பேசுவோம். அது ரொம்ப முக்கியம். அடுத்தவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்பதை வில் பி பர்ஃபெக்ட் லிசனர், அந்த இதுக்கும் தள்ளப்படுவோம். இதுதான் சாப்பிடணும், சத்துவகுணத்துக்கு தேவையான அந்த உணவு வகையை தான் நம்ம சாப்பிடுவோம். ரஜஸ் தமஸ் உணவுகள் வந்து அந்த என்னென்ன உணவு வகைகள்னு கூட நம்ம படிப்போம், நம்ம பின்னாடி வரும். அப்ப பார்ப்போம். சுவைக்கவும் முடியும், மேலும் தூய்மை உற்றவனாக ஆகின்றான். சோ தூய்மை அடைவது எப்படின்னா நாம பக்தியில இருந்தா மட்டும்தான் தூய்மை அடைய முடியும். இல்லைன்னா நம்மளால வந்து தூய்மை அடையவே முடியாது. கண்டிப்பாக மகிழ்ச்சியின் அறிகுறிகளுடைய அபிவிருத்தி ஒவ்வொரு கதவிலுமே தெரியும். அதுதான் அதனுடைய சத்துவகுணத்துடைய நேச்சர் ஆக்சுவலி. சோ நம்ம ஏதோ ஒரு நல்ல தெய்வீகமான அந்த இதெல்லாம் நம்ம காரியங்கள் எல்லாம் பண்ணும் பொழுது நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த மகிழ்ச்சி, ஆத்ம திருப்தி வேறு, மகிழ்ச்சி வேறு, சந்தோஷம் வேறு, திருப்தி வேறு. திருப்தி என்பது அந்த சுத்த சத்துவ நிலைக்கு போனவங்களுக்கு தான் தெரியும் ஆக்சுவலி. ஆனா சந்தோஷம் என்பது நம்ம ஒரு நற்காரியம் பண்ணிட்டா நமக்கு அதுவே ஒரு சந்தோஷம். ஸோ தட் இஸ் கால்ட் அஸ் சத்வகுணம்னுடைய கேரக்டரிஸ்டிக்ஸ். ஸோ அந்த அறிகுறிகள் வந்து அபிவிருத்தி ஒவ்வொரு கதவிலுமே தெரியும். இந்த கண்களிலும் தெரியும், காதுகளிலும் தெரியும், இந்த பேசக்கூடிய வார்த்தைகளிலும் தெரியும். ஸோ நாம வந்து அந்த அளவுக்கு நம்ம வந்து இருப்போம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு தன்மை வந்து பாத்தீங்கன்னாக்கா சத்வகுணத்தினுடைய நிலை அப்படின்ட்டு வந்து பகவான் இந்த ஸ்லோகத்தின் மூலியமா சொல்லியிருக்கார். எஸ், நெக்ஸ்ட் ஸ்லோகம் மாதாஜி. லோப பிரவருத்திராரம்ப கர்மணாம சமஸ்பிருஹா ரஜஸ்யேதானி ஜாயந்தே விவ்ருத்தே பரதர்ஷப. எஸ், அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா ரஜோகுணம் இருப்பவர்கள் பாத்தீங்கன்னா கடினமான உழைப்பு, அந்த ஹை, அதாவது பாத்தீங்கன்னாக்கா லீடர்ஷிப் குவாலிட்டிஸ் எல்லாம் இருக்கும் ரஜோகுணத்துல இருக்கிறவங்களுக்கு வந்து. ஸோ ஏக்கம், ஆசைகள், இது எல்லாமே உண்டு. ஸோ கடினமான உழைப்பும் உண்டு அவர்களிடம். ஸோ இப்படிப்பட்ட அறிகுறிகள் எல்லாமே வந்து தோன்றும். இதுதான் வந்து கேரக்டரிஸ்டிக்ஸ் ஆஃப் ஏ ரஜோகுணத்தினுடைய, அதாவது மேஜர் கேரக்டரிஸ்டிக்ஸ். அதை பற்றி ஏற்றம் இருக்கும், அதாவது ஏற்றம் இருக்கும் பொழுது பெரும் பற்று, அதாவது அளவிட முடியாத பற்று, அதாவது டிசையர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், கட்டுப்படுத்த இயலாத ஆசைகள். ஸோ இது எல்லாத்தையும் மேலேயும் வந்து ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸ், டிசையர்ஸ், இது எல்லாமே இருக்கும். ஏக்கம், அதுக்கப்புறம் வந்து கடின உழைப்பு, இது எல்லாமே அறிகுறிகள் நமக்கு ரஜோகுணத்துக்கு. எஸ், நெக்ஸ்ட் 13th வாசிங்க. அப்ரகாஷோ பிரவருத்திஷ்ச பிரமாதோ மோஹ ஏவச தமஸ்யேதானி ஜாயந்தே விவ்ருத்தே குரு நந்தன. எஸ், ஸோ தமஸ் குணத்துல இருக்கக்கூடியவங்க பாத்தீங்கன்னாக்கா எப்பொழுதுமே சோம்பேறித்தனமா, மயக்கமாக, பித்தம், நாலேஜே இருக்காது அவங்களுக்கு வந்து. அதாவது புத்தியே உபயோகப்படுத்தவே மாட்டாங்க, பிளைண்டா வேலை செய்வாங்க. அப்படிப்பட்ட ஒரு தன்மை வந்து இந்த தமஸ் குணத்துல இருக்கக்கூடியவங்களுக்கு இருப்பாங்க. ஜென்ரலி போதைக்கு அடிமையாக ஆகியிருக்கிறவர்களுடைய நேச்சர் வந்து தமஸை சேர்ந்ததுதான். ஸோ சதா சர்வகாலம் குடிப்பழக்கம், இல்லைன்னா போதை பொருட்கள் அடிமையாகிறது, இந்த மாதிரி வந்து இருக்கக்கூடியவங்க, அவங்களுக்கு இந்த நார்மலா இருக்கக்கூடிய சூழ்நிலையை எப்படி பிஹேவ் பண்ணணும்ன்றதே அவங்களுக்கு தெரியாது. ஏன்னா எப்பொழுதுமே மயக்கத்திலே இருக்கக்கூடியவர்கள். இதுதான் வந்து தமோ குணத்தினுடைய நேச்சர் ஆக்சுவலி. எஸ், 14 யதா சத்வே பிரவருத்தே து பிரளயம் யாதி தேஹப்ருத் ததோத்தமவிதாம் லோகானமலான் பிரதிபத்யதே. எஸ், சத்துவகுணத்தில் இருப்பவர்கள் இறந்த பிறகு எங்கே செல்கிறார்கள் அப்படிங்கிறத வந்து இந்த ஸ்லோகத்துல நம்ம பார்க்கின்றோம். சோ ஒருவர் சத்துவகுணத்தில் மரணப்படும் பொழுது முனிவர்களும் பக்தர்களும், நாம கூட பார்த்தோம், நமக்கு மேலேயே 6 லோகங்கள் இருக்கு இல்லைங்களா? சோ அந்த மாதிரி லோகங்களுக்கு இவர்கள் செல்வார்கள். பக்தர்களும் வாழும் தூய்மையான உலகங்களை அடைகின்றனர். சொர்க்கலோகம், தேவலோகம், இந்த மாதிரி இடத்துல எல்லாம் வந்து இவங்கள் போவார்கள். ஸோ அவங்களுடைய, ஏன்னா அவங்க புண்ணிய காரியங்கள் நிறைய இருக்கும் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி இடத்துல போயிட்டு அவங்க புண்ணியங்களை வந்து அனுபவிப்பார்கள். அதெல்லாம் முடிஞ்ச பிறகு மீண்டும் இந்த உலகத்திற்கு திரும்பி வருவார்கள். எஸ், 15 வாசிங் மாதாஜி. ரஜசி பிரளயம் கத்வா கர்ம சங்கிஷு ஜாயதே ததா பிரலீனஸ்தமசி
मूढ योनिषु जायते. எஸ், ரஜோகுணத்தில் இருக்கும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா அவன் பலன் நோக்கு செயல்களில் ஈடுபட்டு இருப்பவரிடையே பிறவி எடுக்கின்றான். அதாவது அடுத்த பிறவி கூட பாத்தீங்கன்னாக்கா அவர்களுடைய தாய் தந்தையர்களும் பாத்தீங்கன்னாக்கா அதே ரஜோகுணத்தை சார்ந்த இருக்கக்கூடிய குணாதிசயம் இருக்கக்கூடிய பேரண்ட்ஸ் அந்த ஃபேமிலியில தான் வந்து அவங்க பிறப்பாங்க. ஸோ ரஜஸ் என்பது சிமிலர் ஃபேமிலி. எப்படி பாத்தீங்கன்னா பகவானுடைய அவருடைய நாலேஜுக்கு வந்து நம்மளால என்னைக்குமே வி cannot evaluate, நமக்கு அந்த விசிபிலிட்டியே கிடையாது. ஸோ இந்த குணத்துல இருக்கிறவங்க இந்த குணத்துல ரிலேட்டடா இருக்கக்கூடிய இந்த பௌதிக உலகத்துல தான் பிறக்கணும்ன்றத வந்து அவர் கிளியரா நமக்கு பண்ணிடுறார். ஸோ என்ன ரஜோகுணத்துல இருக்கக்கூடியவர்கள் கண்டிப்பாக இந்த உலகத்துக்கு திரும்பி வருவார்கள். அவர்களுடைய பிறவியே இந்த உலகத்துல தான் இருக்கும். ஸோ தமோ குணத்தில் இருக்கும் பொழுது அவன் மிருக இனத்தில் பிறவி எடுக்கின்றான். ஸோ ஏன்னா அவனுக்கு இன்டெலிஜென்ஸே தேவையில்லை. ஆனா ஏன்னா இருந்த இன்டெலிஜென்ஸே அவன் யூஸ் பண்ணாதப்போ அடுத்த பிறவிலும் அவனுக்கு இன்டெலிஜென்ஸ் கொடுக்கறது வேஸ்ட்ன்ட்டு தான் பகவான் வந்து அவரை வந்து he will be taking birth in the animal kingdom. ஸோ அதனாலதான். எஸ் 16 மாதாஜி. कर्मण सुकृतस्याहु सात्विकं निर्मलं फलं रजसस्तु फलं दुःखम् अज्ञानं तमसः फलं. எஸ், அவன் இந்த 3 குணங்களில் இருக்கக்கூடியவர்களுடைய செயல்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கறது வந்து நம்ம பார்க்கிறோம். சத்துவகுணத்தில் செயல்படுவதால் ஒருவன் தூய்மைப்படுகின்றான். ஏன்னா அவங்க எப்பவுமே பக்தி மார்க்கம் அவர்களுக்கு உண்டு. ஸோ அவர்கள் பியூரிஃபிகேஷன் கண்டிப்பாக அவர்களுக்கு ஆகிறது. ரஜோகுணத்தில் செயல்படுவான் பாத்தீங்கன்னாக்கா துக்கத்துல தான் வந்து முடியும். ஏன்னா அவனுக்கு அளவிட முடியாத ஆசைகள், அதை நிறைவேற்ற முடியாமல் போனால், அதாவது காமமாக இருக்கக்கூடிய அந்த எக்ஸ்பெக்டேஷன்ஸ் பாத்தீங்கன்னா நிறைவேறவில்லை என்றால் கோபம், அதே வந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்கள வந்து கடைசியில வந்து அழிவு பாதைக்கு தான் எடுத்துட்டு வந்து விடும். ஸோ எக்ஸாம்பிள் துரியோதனன் எடுத்துக்கோங்க. ஹீ பிலாங்ஸ் டு ரஜோகுணா ஒன்லி. ஸோ அவன் வந்து அவன்கிட்ட எல்லாமே தான் இருந்தது. ஆனா அடுத்தவர்கள் கிட்ட அவனுக்கு எதுவுமே இருக்கக்கூடாது. அவன்கிட்ட இன்னொருத்தர்கிட்ட இருந்தா அவனுக்கு பிடிக்காது. தட் இஸ் த என்வியஸ்னஸ். ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னாக்கா அவன் வந்து கடைசியில வந்து அந்த போர்ல வந்து அழியத்தான் வேண்டியதாயிற்று. அதனாலதான் அந்த ரஜோகுணத்துல இருக்கக்கூடிய இந்த ஒரு சுபாவம் வந்து ஒருவருக்கு அழிவு பாதைக்கு தான் இட்டு செல்லும் அப்படிங்கறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். தமோ குணத்துல பாத்தீங்கன்னாக்கா அறிவற்ற, அதாவது நம்ம செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே அறிவிலித்தனமாக இருக்கும். இங்க பாத்தீங்கன்னாக்கா இந்த ஸ்டேர்கேஸ் எப்படி அந்த ரெயிலிங் எப்படி போட்டிருக்காங்கன்னா யூ கான்ட் என்டர் த ஸ்டேர்கேஸ், அப்படி ஒரு முட்டாள்தனமான பிக்சரைசேஷன் பார்க்கணும். இது பாத்தீங்கன்னாக்கா நம்ம இந்த சென்டர் பிக்சர் பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து கடைசியில துக்கத்துல வந்து முடியறதுக்கான ஒரு அனாலஜி ஆக்சுவலி. ஸோ அதே மாதிரிதான் தமோ குணத்துல செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா முட்டாள்தனமான செயல்களாக வந்து விளைவுறுகிறது. அது நம்ம தெரிஞ்சுக்கணும். எஸ், சத்வாத் சஞ்சாயதே ஞானம் ரஜசோ லோபயேவ ச பிரமாதமோஹோ தமசோ பவதோ ஞானமேவ ச அஜ்ஞானமேவ ச. ஓகே, ஸோ சத்துவகுணத்துல இருந்து பாத்தீங்கன்னாக்கா உண்மை ஞானம் என்பது விருதி ஆகிறது ஆக்சுவலி. ஸோ அவங்களுக்கு இந்த நாலேஜ் என்பது விருதி ஆயிரும். அதனாலதான் நெக்ஸ்ட் சுத்த சத்துவ நிலைக்கு போக முடியும். ரஜோகுணத்தில் இருப்பவர்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா பேராசை தான் விருதி ஆகும். அவங்களுக்கு எதிலுமே வந்து எவ்வளவுதான் அவங்களுக்கு வந்துட்டே இருந்தாலும் திருப்தி என்பது இருக்காது. தமோ குணத்தில் இருப்பவர்கள் பாத்தீங்கன்னாக்கா அறிவின்மை, பித்தம், மயக்கம் இது எல்லாமே வந்து இன்க்ரீஸா இருக்கும் அவங்களுக்கு வந்து. ஸோ அவங்க செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே ஃபூலிஷ்னஸா இருக்கும். அதுலதான் அவங்க வந்து விருதி ஆவாங்க. எஸ் 18. ஊர்த்வம் கச்சந்தி சத்வஸ்தா மத்யே திஷ்டந்தி ராஜசாஹ ஜகன்ய குணவிருத்திஸ்தா அதோ கச்சந்தி தாமசாஹ. எஸ், ஒவ்வொரு குணத்துல இருக்கக்கூடியவங்க அவங்களுடைய இது எப்படி இருக்கும், லைஃப் எப்படி போகும் அப்படிங்கறத வந்து ஃபியூச்சர் லைஃப் கூட எப்படி அமையும் அப்படிங்கிறதுக்கான இந்த ஸ்லோகம் ஆக்சுவலி. சத்துவ குணத்தில் இருப்பவர்கள் பாத்தீங்கன்னாக்கா நாம எல்லாம் இருக்கிறது இந்த நம்ம ஆல்ரெடி பார்த்திருக்கோம் 14 லோகங்கள் நம்ம. ஸோ நமக்கு மேல வந்து இருக்கக்கூடிய லோகங்கள், நாம மிடில் இருக்கோம், நமக்கு கீழே இருக்கக்கூடிய லோகங்கள். ஸோ இப்போ ஒரு ஃபிளைட் வந்து டேக் ஆஃப் பண்ணும்போது எப்படி நம்ம வந்து இந்த பூமியிலிருந்து நம்ம மேல போறோம் இல்லைங்களா, அதே மாதிரிதான் அவர்களுடைய வாழ்க்கை நிலை கூட பாத்தீங்கன்னாக்கா மேல் உலகங்களுக்கு அவங்க இறந்த பிறகு மேல் உலகங்களுக்கு போயிட்டு சேருவாங்க அப்படிங்கிறது தான். அது படிப்படியாக மேல் நோக்கி செல்கின்றனர். அதே மாதிரி ரஜஸ்ல இருக்கவங்க வந்து மீண்டும் இதே உலகத்துக்கு தான் திரும்பி வருவாங்கன்றதுக்காக இந்த சென்டர் வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கக்கூடிய இந்த உலகம் சேம் இது. அதே ஒரு தமஸ் பாத்தீங்கன்னாக்கா நம்ம இந்த உயர்வான இந்த மனித இனத்துல வந்து பிறந்து மீண்டும் வந்து அந்த இனத்துக்கு வர முடியறது இல்ல. நம்ம விலங்கு இனத்துல வந்து பிறக்க
கீழே தள்ளப்படுகின்றோம். அது வந்து த லேண்டிங் ஆஃப் ஃபிளைட் அந்த அனாலஜில வந்து காட்டியிருக்காங்க. கீழ் நோக்கி தான் செல்கின்றனர். நரக உலகங்களுக்கும் இல்லை என்றால் விலங்கு இனங்களுக்கும் செல்கின்றனர். தமஸ் குணம். ஸோ இதுதான் நம்ம பார்த்தோம் நம்ம இல்லைங்களா? சத்தியலோகம், தப்போலோகம், ஜனகலோகம், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா ஜனலோகம், அதுக்கப்புறம் மகர்லோகம், ஸ்வர்கலோகம். ஸோ இங்க பாத்தீங்கன்னாக்கா 330 கோடி தேவர்கள் எல்லாமே இருக்கக்கூடியது. புவர்லோகம், அதுக்கப்புறம் வந்து பூர்லோகம் தான் நாம இருக்கிறது. ஸோ இதுக்கு நமக்கு கீழே இருக்கக்கூடிய லோகங்கள். ஸோ நாம தான் மிடில் பிளானட் ஆக்சுவலி. இங்க மேல வந்து பாத்தீங்கன்னாக்கா இருக்கக்கூடியது எல்லாமே ஆன்மீக, அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம ஆத்ம ரூபத்துல இருக்கக்கூடிய அந்த ஜீவன்கள் தான் இங்க இருக்கும். இங்கெல்லாம் நாம வந்து பாத்தீங்கன்னாக்கா உடலும் அந்த ஆத்மாவும் சேர்ந்து இருக்கக்கூடிய உலகம். கீழே பாத்தீங்கன்னாக்கா ஒன்லி இந்த அங்க பாத்தீங்கன்னாக்கா லோயர் பிளானட்ஸ் பாத்தீங்கன்னாக்கா உடல், வெறும் உடல் மட்டும்தான் இருக்கும். அந்த மாதிரி உலகங்கள் தான் கீழே. ஸோ இதுதான் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒன்று. ஸோ நம்ம கீழே போகணுமா, மேல போகணுமா, இல்ல நம்ம வந்து பகவான் கிட்ட போகணுமா அப்படிங்கறது வந்து நாம தான் டிசைட் பண்ணிக்கணும். இது எல்லாத்தையும் தாண்டி விரிஜா ரிவரை தாண்டி நாம வந்து அந்த பிரம்ம ஜோதியை வந்து கடந்து செல்லணும். ஸோ அது மிகவும் முக்கியமான ஒன்று ஆக்சுவலி. எஸ். நான்யம் குணேபிய கர்த்தாரம் யதா திருஷ்டானுபஷ்யதி குணேபியஸ்ச பரம் வேத்தி மத்பாவம் சோதிகச்சதி. எஸ். செயல்கள் எல்லாவற்றிலும் இந்த இயற்கை குணங்களுக்கு அப்பாற்பட்டு எதுவும் இல்லை என்பதையும் நாம் இப்போ இவ்வளவு நேரம் பார்த்தது கூட பாத்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு குணத்தோட தான் சம்பந்தப்பட்டிருக்கு. சத்துவமோ ரஜசோ தமசோ ஏதோ ஒண்ணுத்துலதான் நம்மளுடைய செயல்கள் வந்து ஆட்கொண்டிருக்கிறது. சோ இந்த இயற்கை குணங்கள், இந்த பௌதிக உலகத்திற்கு சம்பந்தப்பட்ட இந்த 3 குணங்களையுமே பாத்தீங்கன்னாக்கா அப்பாற்பட்டு எதுவுமே இல்லை என்றதை நாம தெரிஞ்சுட்டு இருக்கோம். ஆனா நம்ம பரமபுருஷ பகவான் இந்த 3 குணங்களுக்கும் அப்பாற்பட்டவர் அப்படின்றது வந்து நம்ம நிறைய சாப்டர்ஸ்லயும் வந்து படிச்சுட்டு வந்திருக்கோம். பரமபுருஷன் இந்த குணங்களிலிருந்து உயர்ந்தவர். சோ நீ காணும் பொழுது என்னுடைய ஆன்மீக இயற்கை உன்னால் அறிய முடியும். சோ இந்த மாதிரி ஒரு இது இந்த பௌதிக உலகத்துல பாத்தீங்கன்னாக்கா எது எல்லாமே இந்த 3 குணங்களோட சம்பந்தப்பட்டது. ஆனால் பகவான் வந்து இந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டவர் அப்படிங்கிற இந்த ஞானத்தை நாம என்னைக்கு அறிஞ்சிக்கிறோமோ அப்போ வந்து பகவானுடைய ஆன்மீக இயற்கையை நம்மளால வந்து அறிய முடியும் அப்படிங்கறத வந்து பகவான் இந்த ஸ்லோகத்துல சொல்லியிருக்கார். எஸ். குணாநேதானதீத்ய த்ரீன் தேஹி தேஹ சமுத்பவான் ஜன்ம மிருத்யு ஜரா துக்கைர் விமுக்தோ மிருத மஷ்ணுதே. எஸ். யார் ஒருவர் இந்த சத்வகுணத்திற்கும் மேலே, அதாவது பாத்தீங்கன்னா சுத்த சத்வ நிலை பிரம்ம நிலையை யார் ஒருவர் அடைகிறாரோ அவர்கள், அதாவது இந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டு அவங்க அந்த நிலைக்கு போகும் பொழுது அவர்கள் பிறப்பு இறப்பு என்னும் இந்த 3 இதுல இவற்று நின்று பாத்தீங்கன்னாக்கா இப்படிப்பட்ட துன்பங்களில் இருந்து அவர்கள் வந்து விடுதலை அடைகின்றனர். இந்த உலகத்திலே இருக்கும் பொழுதே பாத்தீங்கன்னாக்கா அந்த விடுதலை அடைந்த அந்த ஆத்மாக்கள் பாத்தீங்கன்னாக்கா எப்பொழுதுமே வந்து வாழ்வின் இன்பத்தினை அனுபவிக்க முடியும். அதாவது அந்த ஆத்ம ஞானத்தை அவர்கள் அடைந்து அதிலேயே தன்னிலே வந்து அவர்கள் இன்பத்தை காண்கின்றனர். சோ இதுதான் நம்ம வந்து தெரிஞ்சுக்க வேண்டிய ஒன்று. எஸ். கைர் லிங்கைஸ்த்ரீன் குணாநேதானதீதோ பவதி பிரபோ கிமாச்சர கதம் சேதான் ஸ்திரீன் குணாநதி வர்த்ததே. எஸ். இது சிதாதிர் முனிக்கு சமமான ஒரு கேள்விதான் இது. மறுபடியும் வந்து அர்ஜுனர் கேட்க ஆரம்பிக்கிறார், இந்த 3 குணங்களிலிருந்து உயர்ந்தவன் எந்த அறிகுறிகளால் அறியப்படுகின்றான்? சோ அவனை எப்படி நம்ம வந்து கண்டுக்கிறது, எப்படி கண்டுபிடிச்சுக்க முடியும்? சோ அவங்க வந்து இந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டவர்கள் என்று நமக்கு எப்படி தெரிஞ்சிக்க முடியும்? அவனது நடத்தை என்ன, அவர் எப்படி நடந்து கொள்வார், அவருடைய சுபாவம் எப்படி இருக்கும் என்றதெல்லாம், அவருடைய இயற்கையின் குணங்கள் இருந்து எவ்வாறு உயர்கிறான் அப்படின்ற கொஸ்டினை வந்து பகவான் கிட்ட வைக்கிறாரு. So 22, 23, 24, 25 4 வாசிச்சிருங்க மாதாஜி, நான் பின்னாடி விளக்கம். இது அகர்மம் அந்த ரிலேட்டட் ஆன இது. எஸ். ஓகே. ஸ்ரீ பகவானுவாச்ச பிரகாசம் ச பிரவருத்திம் ச மோகமேவ ச பாண்டவ ந த்வேஷ்டி சம்பிரவருத்தானி ந நிவருத்தானி காங்க்ஷதி உதாசீனம் வதாசீனோ குணைர்யோ ந விசால்யதே குணாவர்த்தந்த இத்யேவ யோவதிஷ்டதி நேங்கதே சமதுக்க சுகஸ்வஸ்த சமலோஷ்டாஸ்ம காஞ்சனஹ துல்ய பிரியா பிரியோ ஸ்ரீரஸ்துல்ய நிந்தாத்ம சம்ஸ்துதிஹி. மானா அபமானயோஸ்துல்ய ஸ்துல்யோ மித்ராரிபக்ஷயோஹ சர்வாரம்ப பரித்யாகி
गुणातीतः स उच्यते. எஸ். பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து இது அகர்மா, அதாவது அகர்மாவனுடைய, அதாவது செயல்களில் நாம செயல்பட்டு தான் இருப்போம். ஆனா நம்ம எந்த செயலிலுமே ஈடுபடாத ஒருத்தன். உண்மையிலே இந்த குணங்கள் தான் செயல்படுகிறது. உண்மையிலே இந்த சென்சஸ் தான் வந்து, அதாவது பாத்தீங்கன்னாக்கா புலன்கள் தான் செயல்படுகிறது, நாம் எதுவுமே செய்யறது இல்லை அப்படிங்கிற அந்த ஞானத்தை அவர்கள் பெற்றிருப்பார்கள். சோ பிரகாசம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா பிரகாசம் என்பது பிரகாசம், பற்று, மயக்கம். அதாவது எதன் மேலும் வந்து ஒரு பற்று வச்சுக்கிறது, அதன் மேல ஒரு மயக்கம், அதாவது பாத்தீங்கன்னா அதை அடைந்தே தீர வேண்டும் என்ற அந்த ஆவல். அதுக்கப்புறம் அதை அடையும் பொழுது, அதாவது இது அடைந்தால் எவ்வளவு நம்ம சந்தோஷப்படுவோம். பிரகாசம் என்பது சந்தோஷம். சோ இது வந்து ஒன் ஆஃப் த ப்ராப்பர்ட்டிஸ் ஆஃப் சத்துவம். பற்று என்பது ரஜோகுணம், மயக்கம் என்பது இக்னரன்ஸ். இந்த 3 குணங்கள் இவை தோன்றி இருக்கும் பொழுது, அதாவது ஒருவருக்கு தோன்றி இருக்கும் பொழுது, நமக்கு கூட இந்த இது ஒரு சமயத்துல நம்ம கூட பிரகாசமா சந்தோஷமா இருக்கும், சில சமயத்துல வந்து அதிகமா ஆசையும் படுவோம், சில சமயத்துல வந்து ஒரு மாதிரி டல்லா இருப்போம். சோ இது வந்து நம்ம எல்லாருக்குமே வரக்கூடிய சுபாவங்கள் தான். சோ இவை தோன்றி இருக்கும் பொழுது அவற்றை வெறுக்காதவனும், ஐயோ நமக்கு ஏன் இந்த மாதிரி எல்லாம் வருது அப்படின்னு அதை வந்து நம்ம வந்து தள்ளி வைக்கணும் அப்படின்னு நினைக்காதவனும், அவை மறைந்திருக்கும் போது அவற்றிற்காக ஏக்கம் அடையாதவனும். சோ அது நமக்கு இல்லையே, அதாவது இந்த மாதிரி குணாதிசயங்கள், அதாவது பிரகாசம் இல்லாமல் போனாலும், பற்று இல்லாமல் போனாலும், மயக்கம் இல்லாமல் போனாலும் பாத்தீங்கன்னாக்கா அவற்றிற்காக ஏங்காதவனும். சோ நம்ம வந்து நம்ம பற்றெல்லாம் விட்டுட்டோம், இல்ல என்ன இருக்கு அப்படின்னு, அது நமக்கு இல்லையே அப்படின்னு நினைக்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு தன்மை மனம் கொள்ளும் நிலை அது. சோ அப்படிப்பட்ட ஒரு தன்மை அற்றவரும், இயற்கை குணங்களின் ஜட விளைவுகளை கவனிக்காமல், அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த புலன்கள் தான் என்னென்ன வேலைகள் செய்து கொண்டிருக்கிறதோ அது செய்யட்டும், அதாவது கண்கள் பார்க்கும், காது கேட்கும், இதெல்லாமே வந்து தானா நடக்கக்கூடிய செயல்கள். சோ இதெல்லாமே ஜட விளைவுகள். இப்படிப்பட்ட செயல்களை பற்றி அதன் மேல் போக்கஸ் பண்றது இல்ல. கண்கள் பார்க்கிறது என்பதை அதையே நம்ம உன்னிப்பா பாக்குறது கிடையாது. காது கேட்டு இருக்கேன்ட்டு, அதாவது இந்த ஜட சக்திகள், ஜடத்துக்கு ரிலேட்டடான விஷயங்கள்ல வந்து நம்ம வந்து எதையுமே வந்து அந்த இதுல போயிட்டு நம்ம ஃபுல்லா இன்வால்மெண்ட் ஆகிறது இல்லை. நாம் எல்லாமே ஆன்மீகத்துக்கு இந்த புலன் உறுப்புகளை உபயோகப்படுத்தி கொள்ளுதல். உறுதியாக இருப்பவனும், எப்பொழுதுமே கான்பிடென்டா, அதாவது டிட்டர்மைண்டா இருக்கக்கூடியவர்கள், குணங்களே செயல்படுகின்றன என்று அறிபவனும். சோ இந்த 3 குணங்களாலதான் இங்க எல்லாமே நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத பத்தி தெரிஞ்சுக்கிறவனும், இன்ப துன்பங்களை சமமாக பார்ப்பவனும், அதாவது சந்தோஷமும் துக்கமும் வந்தா ஒரே நிலை போல இருக்கக்கூடிய ஒருத்தரும், மண்கட்டி, கல், பொன் இவற்றை சமமாக காண்பவனும். அதாவது பாத்தீங்கன்னாக்க பேசிக்கலி தங்கத்தின் மேல பற்று இல்லாதவர்கள் யாரும் இல்லை என்று நம்ம சொல்லலாம். ஆனா அதன் மேல கூட நமக்கு வந்து ஒரு ஈர்ப்பு, அதாவது கல்லு மாதிரிதான் அதையும் நம்ம ட்ரீட் பண்ணிட்டு போகணும். சோ அப்படிப்பட்ட ஒரு தன்மை. துன்பங்களை அறிவு நிறைந்தவனும், புகழ்ச்சியையும் இகழ்ச்சியையும் ஒன்றாக காண்பவனும். ஒருத்தர் நம்மள வந்து இழிவாக பேசிவிட்டாலும் அதை பற்றி நம்ம வந்து வருத்தப்படாமலும், ஒருத்தர் நம்மளை புகழ்ந்தால் அதிலே வந்து நம்ம வந்து ரொம்ப ஆனந்தமாக வந்து என்ஜாய் பண்ணாமலும், ஒருவன் ஒன்றாக காண்போம். நாண அவமானத்தால் மாறுபாடு அடையாமல் இருப்பவனும், நமக்கு எங்கேயோ ஒரு இடத்துல அவமானம் நேர்ந்து விட்டது அதை எப்பவுமே சதா சர்வ காலமும் நினைத்து கொண்டு மனசுல வந்து வருத்தப்பட்டு கொண்டிருக்காமலும். சோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள். நண்பனையும் எதிரியையும் ஒரு போல நடத்துபவனும். சோ இவன் நண்பன், அதனால இவனுக்கு உயர்வாக நடத்தணும், இவன் வந்து எனக்கு எனிமி, அதனால அவனை வந்து இக்னோர் பண்ணணும் அப்படிங்கிற அந்த சுபாவம் இல்லாமல், நண்பனாக இருந்தாலும் பகைவனாக இருந்தாலும் அவனை ஒரு போலவே நடத்த வேண்டும். எல்லாவித பலநோக்கு செயல்களையும் துறந்தவனும். சோ நாம செய்யக்கூடிய செயல்கள் அனைத்திலுமே வரக்கூடிய விளைவுகள் அனைத்தையுமே வந்து பகவானுக்கு அர்ப்பணித்ததில், அதாவது அதுல மேல பற்று இல்லாமல் இருப்பது யான ஒரு மனிதன் இயற்கை குணங்களிலிருந்து உயர்ந்தவனாக கூறப்படுகின்றான். அதாவது சுத்த சத்வ நிலையை அடையக்கூடிய அந்த தன்மை தான் வந்து இங்க சொல்லியிருக்காரு பகவான். சோ எவ்வாறு இருப்பாங்க, எவ்வாறு நடப்பார்கள், அதெல்லாம் கேட்டாரு இல்லையா, அதுக்கான விளக்கம் தான் இந்த 4 ஸ்லோகங்களுமே. எஸ் 26 வாசிங்க மாதாஜி. மாம்ச யோவ்யபிச்சாரேண பக்தி யோகேன சேவதே ச குணான் சமதீத்யைதான் பிரம்ம பூயாய கல்பதே.
எஸ், இவ்வாறு பூரண பக்தி தொண்டில் ஈடுபட்ட எந்த நிலையிலும் இழிவடையாத ஒருவன் பாத்தீங்கன்னாக்கா இந்த பௌதீக குணங்களில் இருந்து உடனடியாக அந்த 3 நிலைகளை கடந்து 3 குணங்களுக்கு அப்பாற்பட்ட அந்த நிலைக்கு கடந்து பிரம்ம நிலையை வந்து அடைகின்றான் அப்படின்ட்டு பகவான் இந்த ஸ்லோகத்தின் மூலியமா நமக்கு சொல்லியிருக்கார். எஸ், இதுதான் லாஸ்ட் ஸ்லோகம் நினைக்கிறேன். இன்னும் ஒண்ணு இருக்கு. ஒண்ணு இருக்கு. எஸ், ஒண்ணு இருக்கு. எஸ். ஜெயிக்குமா? ब्रह्मणो हि प्रतिष्ठाहम् अमृतस्य या व्ययस्य च शाश्वतस्य च धर्मस्य सुखस्यैकान्तिकस्य च. சோ யார் ஒருவர் இந்த தோன்றாத அருவ பிரம்மனையே போக்கஸா வச்சுட்டு அவங்களுடைய தியானத்தையும் அந்த இதெல்லாமே பாத்தீங்கன்னாக்கா அந்த நிலைக்கு போகிறார்களா, மெடிடேஷன் அந்த யோக நிலைகள்ல இருக்கக்கூடியவங்களுக்கு இது ஆக்சுவலி ஸோ தோன்றாத அருவத்தில் இருக்கக்கூடியதும் நம்ம பகவான் தான் அப்படிங்கிறதையும் நம்ம படிச்சிருக்கோம். அதுதான் இனிஷியல் ஃபேஸ்ன்ட்டு. ஸோ இறுதி சுகத்தின் ஆதார நிலையானதும் மரணமற்றதும் அழிவற்றதும் நித்தியமானதுமான அருவ பிரம்மத்தின் அடிப்படை நானே அப்படின்ட்டு வந்து பகவான் சொல்லியிருக்கார். ஹீ இஸ் த மூலாதாரம் ஃபார் ஆல் த இது என்னது நம்மளுடைய இந்த தோன்றாத அருவ பிரம்மத்தின் மீது, அதாவது அன்மேனிஃபெஸ்டட் ஃபார்ம் அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா, அந்த இம்பர்சனல் பிரம்மன் சொல்றோம் இல்லைங்களா, அதனுடைய மூலாதாரம் வந்து நான் தான் அப்படின்னு சொல்லி. 1 செகண்ட் ராதிகம்மா, யூ கேன் ஸ்டார்ட் வித் த வீடியோ. ஒரு நிமிஷம் நான் வந்து ஓகே. தத்சதிதி ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோகசாஸ்திரே श्रीकृष्णार्जुन संवादे गुणत्रय विभाग योगो नाम चतुर्दशो अध्यायः. सर्वं श्रीकृष्णार्पणमस्तु. हरे कृष्णा. राधिका माताजी நீங்க வந்துக்கோங்க, நான் மியூட் பண்ணிக்கிறேன். சோ நாம யார் ஒருவர் இந்த ஞானிகளும் யோகிகளும் பாத்தீங்கன்னாக்கா தோன்றாத அருவத்தின் மீதுதான் வந்து அவர்களுடைய பக்தி என்பது இருக்கும். அதாவது என்னது ஒளி. சோ அந்த ஒளி சுடர் மேல வந்து பகவானை வந்து ரூபமற்ற அந்த தன்மையில வந்து அவர்கள் பாத்தீங்கன்னாக்கா தன்னுடைய பக்தியை செலுத்துவார்கள். ஆனா அப்படிப்பட்ட அந்த தோன்றாத இது கூட பாத்தீங்கன்னா மூலாதாரமே நான் தான், அடிப்படை நான் தான் அப்படின்ட்டு வந்து பகவான் வந்து இந்த ஸ்லோகத்தின் மூலியமாக சொல்கிறார் நமக்கு. இறுதி சுகத்தின் ஆதார நிலையானதும் ஸோ அப்படிப்பட்டவர்களுடைய ஃபைனல் டெஸ்டினேஷனே பார்த்தீங்கன்னாக்கா அந்த இம்பர்சனல் பிரம்மன்னு சொல்றோம் இல்லைங்களா, அந்த நிலை தான் அவங்களுடைய ஹையஸ்ட் லெவல் அச்சீவ்மெண்ட். மரணமற்றதும் ஸோ அதுக்கப்புறம் அழிவற்றதும். ஸோ பகவான் எப்பொழுதுமே நித்தியமானவர், எப்பொழுதுமே அழிவற்றவர் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஸோ அப்படிப்பட்ட இதுக்கும் அடிப்படை நான் தான் அப்படிங்கிறத வந்து பகவான் இந்த ஸ்லோகத்துல நமக்கு சொல்லியிருக்கார். ஸோ இதோட வந்து நம்மளுடைய இந்த குணத்ரய விபாக யோகம் வந்து முடிஞ்சது. ஸோ ஐ திங்க் ராதிகம்மா நீங்க கோஹோஸ்ட் பண்ணியிருக்கேன் பாருங்க, நீங்க அன்மியூட் பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு ஒரு வீடியோ பார்க்க போறீங்க, எப்படி ஜீவன் வந்து இந்த 24 பண்புகள் இது எல்லாத்திலுமே கலந்து எப்படி ஜீவன் வந்து வருதுன்றதை நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஸோ ஐ திங்க் நீங்க எல்லாரும் குவிஸ் பண்ணுங்க. ஐ திங்க் எத்தனை பேர் வந்து யூடியூப்ல இருக்கீங்கன்றது எனக்கு தெரியல. பிரபுஜி வந்து 21ஆம் தேதி 7:15 PM வந்து நம்ம கிளாஸுக்கு வராரு. ஸோ அவர் வந்து இந்த லாக்ஸ் அனாலிசிஸ் பண்ணி அவர் வந்து பேசதான் போறாரு. ஸோ தயவு செஞ்சு இந்த இதை வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. ஸ்கிரீன் தெரியுதுங்களா? ஸ்கிரீன் தெரியுதுமா? ஸ்கிரீன் தெரியுது. நீங்க இன்னும் ப்ளே பண்ணல. ப்ளே பண்ணல, பட் ஆடியோ கேக்குதான்னு சொல்லிடுங்க. ஏன்னா ஸ்கிரீன் தெரியுது, சிம்பிளே வரல. வருது, ஆடியோ வரல, ஆடியோ வரல.
இன்னும் 4 நாட்கள் தான் இருக்கு நமக்கு கிளாஸஸ். ஸோ குவிஸ் எல்லாம் எல்லாரும் பண்ணிடுங்க. ஸோ தட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். அட்வான்ஸ் லெவல் இங்கிலீஷ் கிளாஸஸ் லெவல் 2க்கு வந்து அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஸ்ட்ரிக்ட் அட்டெண்டன்ஸ் இருக்கும். ஸோ அசைன்மெண்ட் சப்மிட் பண்ணணும், இது எல்லாமே உண்டு. அதுக்கு எல்லாமே நீங்கள் எஸ் ஒரு ரவுண்டு ஜப்பம் பண்ணுறோம் அப்படின்றது பேசிக் க்ரைட்டீரியா. இது எல்லாமே வந்து எஸ்ன்னு போனாலே உங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் கிளியர் ஆகும். ஸோ இங்கிலீஷில் உங்களால் வந்து அட்டன் பண்ண முடியும் அப்படின்னு நினச்சிட்டிங்கன்னா நீங்கள் வந்து அதில் போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. டோன்ட் கிவ் த கேப். போல் முடிச்சிடலாமா? அதான் ஓகே, போல் போட்டுருங்க நீங்க, அதுக்குள்ள பண்ணிட்டோம். எஸ் சீதாராமன் பிரபு, வாசிங்க பிரபு. தமோ குணத்தில் இறந்த ஒருவர் எங்கே எந்த லோகத்தில் பிறக்கிறார்? மனிதர்கள் மத்தியில், தேவர்கள் மத்தியில், விலங்குகள் ராஜ்யத்தில், பரலோக ராஜ்யத்தில். இந்த டேஷ் ஒருவர் இந்த 3 குணங்களையும் கடந்தால்தான் டேஷ். கிருஷ்ண உணர்வில் முன்னேற இயலும், பொருளின்பம் பெற முடியும், அமைதியான வாழ்க்கை கிடைக்கும், பணம் சம்பாதிக்க முடியும். சத்துவகுணத்தில் இருக்கும் ஒருவர் உயிர் வாழி எங்கனம் நிலை பெறுகிறார்? துன்பம் மற்றும் வெறுப்பு, கடின உழைப்பால், மகிழ்ச்சி மற்றும் அறிவாற்றல், மேலுள்ளவை அனைத்தும். இவ்வுலகின் உயிர்வாழிகள் அவர்களின் உடல் தோற்றத்தை எதற்கேற்ப பெறுகின்றனர்? அவர்களின் ஆசைக்கேற்ப, இயற்கை தாயின் அன்பளிப்பிற்கேற்ப, தங்களது முந்தைய கர்மங்களுக்கு ஏற்ப, மேலுள்ளவை அனைத்தும். இந்த ஜட உலகில் நாம் பெற்ற அறிவு எவைகளால் களங்கமடைந்த உள்ளது? காமம், செல்வம் சேர்ப்பதில் ஆர்வம், ஜட இயற்கையின் முக்குணங்களால், குடும்ப வாழ்க்கையில் பற்று. லாஸ்ட் ஒன் விடுங்க, அதை விட்டு ஜடபாரதர் தான் நினைக்கிறேன். இன்னைக்கு ஸ்டோரி ஐ டோன்ட் நோ ராதிகா மாதாஜி பண்ணுவாங்களா தெரியாது, ஏன்னா இந்த இது வீடியோ காட்டுறோம் இல்லைங்களா. எஸ் 13 சாப்டர் குவிஸ் வந்து இன்னைக்கு லேட்டா கிடைச்சது எங்களுக்கு. ஸோ அதனால அது டிரான்ஸ்லேஷன் பண்ணி மோஸ்ட்லி இன்னைக்கு நைட் இல்லைன்னா நாளை காலம்பரை 13, 14 ரெடியா இருக்கு. ஸோ 13, 14 ரெண்டுமே போட்டுருவாங்க. ஸோ யூ மே கெட் இட் ஆக்சுவலி. சீதாராமன் பிரபு, நீங்க கொஞ்சம் ஸ்ரீநிதி மாதாஜி, நீங்க அட்லீஸ்ட் 13th இன்னைக்கு நைட் போட முடியுங்களா? ஆக்சுவலி கொஞ்சம் காயத்ரி தான் செக் பண்ண, அவங்க தானே லோட் பண்றாங்க. ஆமாமா, அவங்களுக்கு தான். எல்லாரும் அனுப்பிச்சாலும் சில நேரத்துல குவிஸ்ன்றது இந்த குவிஸ் கிடையாது, இங்க பண்றீங்களே இது வந்து குவிஸ் கிடையாது. இது வந்து ஜஸ்ட் உங்களுடைய நாலேஜுக்காக கொடுக்கறது தான் இந்த போல்ஸ். குவிஸுக்கு வந்து எவ்ரி டே வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம வாலண்டியர்ஸ் வந்து போடுவாங்க, லிங்க் போடுவாங்க, கூகுள் ஃபார்ம். அதுல நீங்க வந்து கண்டிப்பாக சப்மிட் பண்ணணும். அதுதான் உங்களுக்கு சர்டிபிகேட். ஹரே கிருஷ்ணா ஸ்ரீநிதி மாதாஜி. இன்னைக்கு 13th சாப்டர் முடிஞ்சிருச்சு மாதாஜி. காயத்ரி மாதாஜி செக் பண்ணி போடுவாங்க இல்லைங்களா? சரி, ஓகே. ஐ திங்க் 14 கூட போட சொல்லிட்டேன் நானு. ஸோ ஐ திங்க் ஷி வில் பி புட்டிங். ஓகே தென் இன்னைக்கு நைட் இல்லை, நான் நாளை காலம்பரை வந்துடும். ஸோ யூ கேன் கம்ப்ளீட் போத் 13 and 14 ரெண்டுமே பண்ணிடலாம். ஆஃப்டர் 18 days வந்து 1 or 2 days மட்டும்தான் இருக்கும் மாதாஜி. அது நாங்க டிசைட் பண்றது இல்ல. ஓப்பனா வைக்கிறது வந்து ஐ திங்க் மோஸ்ட்லி டெம்பிள் வில் டேக் த டிசிஷன். ஸோ இந்த வாட்டி எல்லா குவிஸ் ஃபார்மே நம்ம சேஞ்ச் பண்ணதுனால ஐ டோன்ட் நோ வாட் ஆக்சுவலி இந்த டியூரேஷன் எப்படி கொடுப்பாங்கன்னு தெரியாது. செக் பண்ணிட்டு சொல்றேன் நான், ஹவு மெனி டேஸ்ன்றதை நான் கண்டிப்பா சொல்றேன் நான். எஸ். தமோ குணத்தில் இறந்த ஒருவர் எங்கே எந்த லோகத்தில் பிறக்கிறார்? விலங்குகளின் ராஜ்யத்தில். 71% ஆன்சர் பண்ணியிருக்காங்க. ஒருவர் இந்த 3 குணங்களையும் கடந்தால்தான் டேஷ். கிருஷ்ண உணர்வில் முன்னேற்ற இயலும். 88% பண்ணியிருக்காங்க. சத்துவ குணத்தில் இருக்கும் ஒருவர் உயிர் வாழி எங்கனும் நிலை பெறுகிறார். மகிழ்ச்சி மற்றும் அறிவாற்றல் 55%. கரெக்ட், அதுதான் ரைட். அதாவது சத்வகுணத்தினுடைய இலக்கே வந்து சந்தோஷம் தான். ஸோ அதனால அதுலயே நீங்க வந்து மேல போட்டுற வேண்டியது. மேலுள்ள அனைத்துன்னு ஒரு 35% போட்டாங்க. அது கன்ஃபியூஷன் ஆயிட்டாங்க அங்கே. ஓகே. இவ்வுலகின் உயிர்வாழிகள் அவர்களின் உடலின் தோட்டத்தை எதற்கேற்ப பெருக்குகின்றன? அக்கார்டிங் டு தி பாஸ்ட் டீட்ஸ். கரெக்ட். 75% பண்ணிருக்காங்க. சூப்பர். மேலுள்ள அனைத்துன்னு 14% போட்டிருக்காங்க. ஓ. ஜட இயற்கையின் முக்குணங்கள்
சரி, இந்த உலகில் நாம் பெறும் அறிவு எவைகளால் களங்கமடைந்துள்ளது? ஜட இழைக்கையின் முக்குணங்கள் 75%. கரெக்ட். 17% காமம்னு போட்டாங்க. ஓகே, லாஸ்ட். ஓகே, ஐ திங்க் ராதிகா மனோஜி இருக்காங்களா? I think she's got disconnected, I think. Oh, இருங்க, அவங்க I need to make her co-host. Something she is having. Hare Krishna, ma'am. Suddenly power went off, so I was sharing, and now also it's like on and off. Okay. So a second. Yeah, just. இதுக்கிடையில chatல क्वेश्चन போறவங்க போடுங்க. I am sharing everything to be on safer side. இப்போ வரும்னு நினைக்கிறேன். அதான் கேக்குதா? சவுண்ட் வந்துருச்சு. ஓகே, சவுண்ட் ஓகே. And when the body is Nawab, usable, then the body is finished, and the soul again enters another body. This is called transmigration. What is the next body you are going to get? You must have information.
a dream? You're actually in the middle of the workshop right now, sleeping. This is your first lesson in training. ஹோப் இந்த வீடியோ எல்லாரையும் பார்த்திருப்பீங்க. திஸ் இஸ் த லைஃப். நம்ம ஹரே கிருஷ்ணா. எல்லாருமே எஸ் நம்ம எல்லாருமே இந்த ப்ராசஸ் வழியா தான் வந்தோம். ஸோ இந்த உலகத்துக்கு வர்றது வந்து ஒரு துக்காலயம். ஈவன் அந்த கருவில் இருக்கும் பொழுதே பார்த்தீங்கன்னா அந்த குழந்தை வந்து புண்ணியங்கள் ஏதாவது செஞ்சிருந்தா தான் இந்த உலகத்துக்கு, அதாவது 100 பிறவிகளினுடைய பாவங்களையும் எல்லாத்தையுமே வந்து ரீகலெக்ட், அதுக்காக வந்து வருத்தப்படக்கூடிய தன்மையும் வந்து ஏற்படுது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா. இந்த 7th month கான்சியஸ்னஸ் கம்ஸ், அதாவது அந்த உணர்வு நாம இந்த ஆத்மா என்பது பாத்தீங்கன்னாக்கா 7வது மாசத்துல வந்து ஐக்கியமாக்குறது வந்து அதுக்கப்புறம் தான் இது எல்லாமே ஆத்மா வந்து ஆக்டிவேட் ஆகும் பொழுதுதான் வந்து நம்ம வந்து எல்லாத்தையுமே வந்து நினைக்க தோன்றும். ஆக்சுவலி அவ்வளவு, அதாவது அவங்க வந்து பாத்தீங்கன்னா பக்தி என்பது இருந்திருந்தா கண்டிப்பாக இந்த பௌதிகுலத்துக்கு திரும்பி வரக்கூடாதுன்ற அந்த மாயையில வந்து நம்ம மாட்டிக்க கூடாது அப்படிங்கிற நினைக்கக்கூடிய அந்த சுச்சுவேஷனும் தள்ளப்படுகிறது. ஸோ இது வந்து நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சுக்க வேண்டிய ஒன்று. இந்த உலகத்துல வந்து என்ன இருக்கு, நமக்கு இன்னுமே இல்லை. நம்ம எதுக்கு நம்ம இங்க வரணும், வந்த பிறகு நம்ம வந்து இனிமே வரக்கூடாத ஒரு தன்மைக்கு என்ன நம்ம செய்யணுமோ அதுக்குதான் நம்ம வந்து தயார்படுத்திக்கணுமே ஒழிய வந்த பிறகு நம்ம வந்து நம்மளே பார்த்து வருத்தப்பட்டுக்க கூடாது. அது மிகவும் முக்கியமான ஒன்று.